लोके षज्जन षट्पथैरकरकः पेपीयमानं मुधा भूयाद् पंकजं कलिमल प्रध्वंसिन श्रेयसे मूकं करोति वाचालं पंगुं लंकयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं यं ब्रह्मा वरुणेन्द्ररुद्रमरुतः स्तुन्वन्ति दिव्यैस्तवैः वेदैः साङ्गपदक्रमोपनिषदैः गायन्ति यं सामगाः ध्यानावस्थिततद्गतेन मनसा पश्यन्ति यं योगिनः यस्यान्तं न विदुः सुरासुरगणा देवाय तस्मै नमः देवाय तस्मै नमः। इति श्रीमद्गीता भगवद्या श्लोकं सम्पूर्णम्। ओम श्री कृष्णार्पणमस्तु। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा एल्लोरुक्कुम हरे कृष्णा. வெல்கம் டுடே ஃபார் தி செகண்ட் டே செஷன். இன்னைக்கு வந்து ரெண்டாவது நாள் அப்படின்றதுனால நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரெண்டாவது அத்தியாயம் பகவத்கீதையோட சுருக்கம். பிரார்த்தனை பண்ணிட்டு சாப்டர் வந்து ஓம் நமோ வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகய சாக்ஷாத் உன்மிலிதமேன तस्मै श्री गुरवे नमः। हे कृष्णा करुण सिंधो दीनबंधो जगत्पति गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सारस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाष्याच गीतकारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा हरे कृष्णा। நேத்தோட மேல் பார்வை அதாவது ரிவிஷன் நம்ம வந்து பார்க்கலாம். நேற்று என்ன பார்த்தோம் அப்படின்றது, நேற்று வந்து அத்தியாயம் 1 எதை பத்தி பார்த்தோம், வந்து இஸ்கான்னா என்ன அப்படின்றது பார்த்தோம். அப்புறம் வந்து ஃபவுண்டர் ஆச்சாரியா யாரு வந்து இதை ஸ்தாபிகம் பண்ணாரு தெரியுமா? பிரபுபாதா. அவருடைய ஃபுல் பேரு பக்தி வேதாந்த வந்து அபயச்சரண். அவர் பேர் வந்து உண்மையான பேர் வந்து அபயச்சரண். அவர் வந்து இந்த இஸ்கானோட இதுல இனிஷியேஷன் எடுத்துன்றதுனால அவர் பேர் வந்து அபயச்சரண் பக்தி வேதாந்த பிரபுபாதா அப்படின்ட்டு வந்துச்சு. அவருடைய குரு வந்து யாரு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். இவங்க சரஸ்வதி தாக்கூர். ஆமா, அவர் வந்து பிரபுபாதோட குருவோட கட்டளைக்கு இணங்க அவர் என்ன பண்ணாரு, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் அதாவது அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் போய் கிருஷ்ண உணர்வை வந்து அவர் வந்து அப்புறம் வந்து நியூயார்க்ல வந்து இதை வந்து ஸ்தாபகம் பண்ணார். நம்ம இஸ்கான் இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அது வந்து ஸ்தாபகம் பண்ணாரு. அவரு இருக்கும்போது 108 கோயில்களை நிர்மாணம் பண்ணிட்டு அவர் வந்து 1977 வந்து அவரு இந்த ஜடபூமியில இருந்து அவருடைய ஸ்தூல சரீரத்தை விட்டு சூக்ஷ்ம சரீரமா வந்து எல்லாருக்கும் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டே வந்துச்சு. நம்ம எல்லாருக்குமே வந்து அவர் தான் வந்து குரு அப்படின்ட்டே வந்துச்சு. பெரிய குரு, ஆதி குரு, அவர் தான் ஆச்சாரியார் அப்படின்ட்டு வந்து. இப்ப இருக்கக்கூடிய ஆச்சாரியார் யாரு அப்படின்னா நம்மளுடைய குரு மகாராஜ் ஜெயபாத்தக சுவாமி குரு மகாராஜ் அப்படின்றவர். அவர் வந்து நம்ம எல்லாருமே வந்து மாயாப்பூர்ல இருந்து வழி நடத்துக்கிறாரு. எந்தாவது இனிஷியேஷன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அவர் தான் வந்து பண்ணி. இது அப்புறம் வந்து நம்ம இங்க வந்து நம்ம வந்து சந்திக்கிறது யாரால அப்படின்னா திரு நாமகிருஷ்ணதாஸ் அப்படின்ற பிரபுஜி. அவர் வந்து டெம்பிள் பிரசிடென்டா வந்து இஸ்கான் மங்களூர்ல அவரு
இருந்துருக்காரு. நம்ம எல்லாருமே வந்து வழி நடத்தக்கூடியவர். இன்னைக்கு வந்து 44வது பேட்ச் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அது அவராலதான், அவரோட முயற்சினாலதான் எல்லாருமே வேர்ல்டு வைடு எல்லாருமே வந்து இந்த இதுல வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு வந்து அந்த கோவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா பலராமர் ஜெயந்தி, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி முன்னாடி நம்ம வந்து பலராம ஜெயந்தி வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வரும். அந்த அன்னைக்கு வந்து கோயில் வந்து திறக்க போறாங்க அப்படின்றது வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு நம்மளால இயன்ற உதவிகள் நம்ம வந்து செஞ்சு நம்மளும் வந்து பகவானுடைய கருணைக்கு வந்து நம்ம பாத்திரமாகணும். இல்லைன்னா நம்ம கொடுக்கல அப்படின்னா நம்ம வந்து பகவான் வந்து இது பண்ணுவாரு அப்படின்றது கிடையாது. நம்மளால இயன்ற உதவி அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இது எல்லாமே வந்து இந்த லெவல் 1ல இருந்து லெவல் 5 வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் எல்லாம் வந்து சொல்லித்தராங்க. அதனால நம்ம வந்து பகவானுக்கு ஏதாவது ஒரு காணிக்கை மாதிரி நம்ம வந்து செலுத்தினோம் அப்படின்னா நம்மளோட பங்கு அட்லீஸ்ட் ஒரு செங்கலாவது நம்ம வந்து நம்ம பேரை சொல்லி அந்த கோவில்ல வந்து இருக்கோம் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அன்னதானம் அதுக்கெல்லாம் வந்து நம்ம. ஸோ இது வந்து நம்ம நேற்று இன்ட்ரடக்ஷன் ஆஃப் இஸ்கான் நம்ம வந்து பார்த்தோம். அப்புறம் வந்து பகவத்கீதை இது கீதா மகாத்மியம் அப்படின்றது நம்ம எல்லா சர்வ உபனிஷத்தும் காவோ அப்படின்னா ஏகோ ஏதாவது இந்த உபனிஷத் வந்து நம்ம படிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எப்படி, ஏன்னா நம்ம எப்படி ஒரு பசுவிடம் என்று ஒரு கன்று வந்து பால் குடிக்கின்றதோ, ஸோ அந்த பசு அப்படின்றவர் வந்து நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா. அவர்கிட்ட பால் குடிக்கிறது யாரு அப்படின்னா அர்ஜுனன் வாயிலாக நம்ம எல்லாருக்குமே அந்த அமிர்தம் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். சோ இந்த கீதா மகாத்மியத்தை நம்ம வந்து கேட்கும்போது நம்மளுக்கு வந்து பற்பல பிறவைகள்ல செஞ்ச பாவங்கள் அனைத்தும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். அது வந்து நம்ம பகவத்கீதையை வந்து இனிஷியலா நம்ம யார் வந்து உரை எழுதினாங்க அப்படின்னா நம்மளுடைய ஆதிசங்கரர் தான் வந்து உரை எழுதினாரு. அதுக்கப்புறம் வந்து அது குரு பரம்பரை வாயிலாக வருகின்றது. குரு பரம்பரை வாயில இது வந்து பகவான் கீதம் அப்படின்னாலே பாடல் அப்படின்ற அர்த்தம். அந்த பாடல் வந்து அர்ஜுனனுக்கு வந்து பாடப்பட்டது இங்கே போர்க்களத்தில், அதாவது குருக்ஷேத்ரா என்ற போர்க்களத்தில் 45 நிமிடத்துல இருந்து இது அத்தனை 700 ஸ்லோகங்களும் வந்து சொல்லணும். கிருஷ்ணர் வந்து ஏன் அர்ஜுனனை வந்து செலக்ட் பண்ணாரு, மத்தவங்களை எல்லாம் ஏன் வந்து தேர்ந்தெடுக்கல இந்த பகவத்கீதை சொல்றதுக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பின்னாடி வரக்கூடிய அத்தியாயங்கள்ல நம்ம வந்து பகவத்கீதை வந்து அர்ஜுனனுக்கு உபதேசித்தனால எல்லாருக்குமே வந்து நன்மை. எப்படி நன்மை அப்படின்னா பகவான் சொல்றத மாத்திரம் அவர் வந்து கேட்கல, அவர்கிட்ட எழும்பக்கூடிய சந்தேகங்கள்லாம் நிறைய கேள்வி கேட்டுட்டே இருக்காரு அவரு. இப்ப நீங்க வந்து பார்க்க போறீங்க 2வது அத்தியாயத்துல இருந்து கேள்வி நிறைய கேட்டுட்டே இருப்பாரு. பகவான் வந்து அதுக்கு பதில் சொல்லுங்க. கேள்விகள் கேட்க கேட்க என்ன ஆகும் அப்படின்னா பகவான் கிட்ட இருக்கக்கூடிய அந்த அமிர்தம் வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து கிடைக்கும். சும்மா கேள்வி கேட்டுட்டே இருக்காங்களே அப்படின்ட்டு பகவானும் வந்து செலிக்காம அவர் வந்து எல்லாத்துக்குமே அவர் வந்து சொல்றாரு. அதனால்தான் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேனுவல் அப்படின்னு நம்மளுடைய லைஃப், நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு கையேடு அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லலாம். எப்போ வந்து நம்மளுக்கு வந்து பிரச்சனைகளோ இல்ல நம்மளுக்கு ஏதாவது மனக்கலக்கங்கள் இருந்தது அப்படின்னா பகவத்கீதையில இருந்து எடுத்து ஒரே ஒரு ஸ்லோகம் படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அத்தனையும் வந்து எங்கன்னு காணாது போயிடும். அந்த மாதிரி வந்து மகத்துவம் வந்து வாய்ந்த பகவத்கீதை அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்புறம் வந்து நம்ம பகவத்கீதையில முதல் அத்தியாயத்துல நம்ம ஆரம்பமே யாரு சொல்றாரு அப்படின்னா திருதராஷ்டிரன் வந்து பேசுறாரு. 700 ஸ்லோகங்களை கொண்ட இந்த பகவத்கீதை 18 அத்தியாயங்கள் இருந்து கொண்டது. முதல் ஸ்லோகமே வந்து யார் பேசுறாங்க? திருதராஷ்டிரன். என்ன ஸ்லோகம் ஆரம்பிக்கிறது தெரியுமா? என்ன களம்? யுத்த களம். அதை எப்படி கூப்பிடுறாரு? குருஷேத்திரம். தர்மக்ஷேத்ரே குருஷேத்ரே. தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே. அந்த தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ர அந்த ஸ்லோகத்துல இருந்து ஆரம்பிச்சு அவர் வந்து சந்தேகங்கள்லாம் வந்து சஞ்சயன் வந்து தீர்க்கிறாரு. சஞ்சயன் யாரு அப்படின்னா வியாசருடைய பெஸ்ட் ஸ்டூடெண்ட், ரொம்ப இன்டெலிஜென்ட் ஸ்டூடெண்ட் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். கப்பனை வந்து பிடிச்சிக்கக்கூடிய தன்மை உள்ள ஒரு மாணவன் அப்படின்னே வந்து சொல்லலாம். ரொம்ப கீழ்ப்படிதல் ஜாஸ்தி இருக்கக்கூடிய ஒரு மாணவன். அவருக்கு வந்து ஒரு ஞான கண்ணை வந்து கொடுத்தாரு. சாதாரண கண்களால பகவானை வந்து பார்க்கவே முடியாது. ஏன் அப்படின்னா அவருக்கு இருக்கக்கூடியது வந்து ஆன்மீக உடம்பு. நம்மளுக்கு எல்லாமே வந்து ஸ்தூல சரீரம் வந்து இருக்கின்றது. ஸ்தூல சரீரம் வந்து எல்லாராலையும் நம்ம வந்து பார்க்க முடியும். யாரு நம்மளுக்கு ஆப்போசிட்ல இருக்காங்களோ அவங்களையும் நம்ம வந்து பார்க்க முடியும். ஆனா பகவான் வந்து அப்படி வந்து கிடையாது. ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து ஜடபூமி அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதாவது
பூதேவி அப்படின்றவங்க தான் வந்து இந்த இதை வந்து ஆண்டுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். பூதேவி ஸ்ரீதேவி அப்படின்றது நம்மளுக்கு வந்து செல்வங்களை வந்து கொடுக்கும். இவங்க 2 பேருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவானுடைய மனைவிமார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா கூடவே இருக்காங்க இல்லையா, அதனால அவங்க மனைவிமார்கள் பூதேவி ஸ்ரீதேவி அப்படின்றது. ஸ்ரீதேவி வந்து எப்பவுமே வந்து பகவானுடைய இருக்கக்கூடியவர், பூதேவி வந்து காத்து ரட்சிக்கக்கூடியவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ சஞ்சயன் வந்து அவர் வந்து இந்த போர்க்களத்துல என்னெல்லாம் நடக்கிறது அப்படின்றது தன்னுடைய ராஜாவான திருதராஷனுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக வியாசர் வந்து அவருக்கு வந்து ஞான கண்ணை வந்து கொடுக்குறாரு. 3வது கண்ணாக அவர் வந்து கொடுக்கும்போது அவர் வந்து அது பாக்குறாரு. நாமெல்லாம் இப்போ டெலிவிஷன் நம்ம பாக்குறோம். இதெல்லாம் வந்து 5000 6000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இவங்களே வந்து சஞ்சயன் வந்து பார்த்ததுதான். போர்க்களத்துல என்னெல்லாம் கம்ப்ளீட்டா எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுக்குறாரு. அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி கிருஷ்ணர் இருக்காரு, அர்ஜுனன் வந்து இருக்காரு, உங்க பையன் வந்து எல்லாருமே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு, தன்னோட ஆசிரியர்கிட்ட பேசுறாரு அப்படின்றதெல்லாம் வந்து சொல்றாரு. அதுக்கு அடுத்தது வந்து அர்ஜுனன் வந்து போர்க்களத்தை போய் பாக்குறாரு. கிருஷ்ணர் தான் வந்து தேரோட்டியா இருந்துட்டு இருக்காரு. ஸோ 2 தேர் வந்து 2 இதுக்கு நடுவுல படைகளுக்கு நடுவுல கொண்டு போய் செலுத்தி எல்லாருமே வந்து பாக்குறாரு. அவருக்கு வந்து ஒரே கஷ்டமாயிடுறது. ஏன் அப்படின்னா தன்னுடைய உறவுக்காரங்களை எல்லாம் நான் வந்து கொல்லணுமா அப்படின்ற ஒரு டவுட் வந்து அவருக்கு வந்து இருந்தது. இந்த இதெல்லாம் வந்து அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு முதல் காரணம் என்ன அப்படின்னு சொல்ல முடியுமா? அவங்களை எல்லாம் பார்க்கும்போது அவருக்கு வந்து என்ன ஏற்பட்டது? இருமணம், இரக்கம், இரக்கம், அப்புறம் இரக்கம் தான். ஃபர்ஸ்ட் நம்ம யாராவது இறக் பார்த்தோம்னு வச்சுக்கோ, ரோட்ல யாராவது கஷ்டப்பட்டு இருந்தாங்க பார்த்தோம்னா நம்ம எப்படி என்ன பண்ணுவோம்? அப்படியே விட்டுட்டு ஓடி வந்துருமா? நம்மளால முடிஞ்ச உதவி கண்டிப்பா பண்ணுவோம். முடிஞ்ச உதவியை நம்ம வந்து கண்டிப்பா வந்து பண்ணுவோம். அட்லீஸ்ட் நம்ம மனசாலியாவது பகவான்கிட்ட வந்து வேண்டிப்போம், அவரை கொஞ்சம் நல்லா காப்பாத்து. ஏன்னா இந்த காலத்துல நம்ம வந்து யாருக்குமே வந்து டக்குன்னு போய் உதவி வந்து பண்ண முடியாது. ஏன்னா காலம் வந்து அப்படி. நீங்க யாரு அப்படி இப்படின்லாம் வந்து கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம பிரச்சனையில மாட்டிப்போமோ அப்படின்ற ஒரு இது. ஆனா பகவான் கிட்ட நம்ம வந்து வேண்டிப்போம், அவரை வந்து நல்லபடியா ஆக்கு அப்படின்றது நம்ம வந்து இதுதான் வந்து இறக்க குணம் அப்படின்னு. இது பெரியவர்கள்லாம் நம்ம வந்து ஆஹ் வதம் பண்ணியோ இல்ல கொண்டுட்டோம்னா அவங்க வழிகாட்டுதல் வராம போயிடுமோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு அர்ஜுனனுக்கு. அது வந்து குடும்ப பாரம்பரியம் போய்விடும் குடும்ப அப்படின்ட்டு. பாரம்பரியம் போயிடும் குடும்ப அப்படின்னு பாரம்பரியம். மூணாவது வரும். ஆமா, 3வது 2 வந்து இன்பமின்மை அப்படின்றது. இன்பம் இன்பமின்மை எஸ், வெற்றி பெற்றாலும் அது பகிர்ந்து கொள்றதுக்கு யாருமே இல்ல அப்படின்ற மாதிரி ஆயிடும் அப்படின்றது நினைப்பு எனக்கு வரும். வந்து சந்தோஷம் தராது அப்படின்ட்டு வந்து சொல்றேன். 3வது வந்து குடும்ப பாரம்பரியம். 4வது வந்து 4வது துரியோதனன் போன்றவர்களா நல்ல ஆத்மாக்களா, நல்ல செயல்களை செய்தவர்களா? இல்ல, கிடையாது. என்ன செயல்கள் செய்தார்? யார் வேணாலும் ஆன்சர் பண்ணலாம். பாவச் செயல். பாவச் செயல். பாவச் செயல் வந்து செஞ்சிருக்காங்க. நம்ம 6 விதமான பாவங்கள் வந்து துரியோதனன் பண்ணிட்டதை நம்ம வந்து பார்த்திருக்கோம். 36வது ஸ்லோகத்துல இதுல வந்து இதுல விசேஷம் என்னன்னா, அவங்க பாவ செயல் செஞ்சாலும் தர்மக்ஷேத்திரம் குருஷேத்திரத்துல வதம் பண்ணதுனால அவங்களும் மோட்சத்துக்கு போயிடுறாங்க அப்படின்றது இது சொர்க்கத்துக்கு போறாங்க. அப்படின்னு அந்த டீடைல்டு பகவத்கீதா செஷன்ல சொன்னாங்க. ஆமா, அவங்க வந்து எல்லாருமே வந்து என்ன அப்படின்னா அவங்க பாவம் பண்ணினாலும் அவங்களுக்கு வந்து சொர்க்கத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து இடம். இதான் சொல்ல 5வது நம்ம எல்லாருக்குமே இது இருக்கு. இந்த இருமனம். 5வது ஈரமணம். தீர்மானம். நாம ஏதாவது ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்னா பண்ணலாமா வேண்டாமா, இது பண்ணினா என்ன நன்மை வரும், பண்ணலைன்னா என்ன வரும், இது பண்ணினா யாருக்காவது கெடுதல் வருமா அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிக்கிறது தான் வந்து சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். ரஜோ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்தா வரட்டும், என்ன நான் வந்து சாட்டிஸ்ஃபைடா இருக்கணும் அப்படின்றதுதான் ரஜோ குணம். சமோ குணம் வந்து யார் எப்படி போனா என்ன, எனக்கு வந்து இது வந்து அவங்களுக்கு நான் கெடுதல் பண்ணியாகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கக்கூடியவர்கள் வந்து தமோ குணத்தை. இந்த 5 காரணங்கள்னால அந்த போரிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய காண்டிபத்தை கீழே வச்சுடுறாரு அர்ஜுன். பகவான் வந்து அப்படியே எல்லாத்தையும் வந்து கேட்கிறாரு. சஞ்சயன் இதை அப்படியே வந்து எடுத்து சொல்றாரு திருதராஷ்டிரன் கிட்ட. இந்த மாதிரி எல்லாம் சொல்லி இந்த ஆண்டிபத்தை கீழே போட்டாரு. இப்போ வந்து பகவான்கிட்ட வந்து முறையிடுறாரு இந்த மாதிரி எல்லாம் அப்படின்னு உடனே திருதராஷ்டிரனுக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். பாடி நல்ல வேலை நம்ம பசங்க தான் இனிமே ராஜ்யம் ஆள போறாங்க அப்படின்னு ஒரு சின்ன ஆசை அவருக்கு. சோ அந்த மாதிரி வந்து செயல்ல வந்து அவர் வந்து
हरे कृष्ण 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 हरे हरे राधा गोविंदा की जय. இதுதான் நம்ம பார்த்தோம். இப்ப அர்ஜுனன் வெற்றிக்கான காரணங்களும் நேற்று நம்ம பார்த்தோம். எங்க நடக்கின்றது இந்த போர், எந்த மாதிரியான களத்தில்? தர்மக்ஷேத்திரத்துல நடக்கிறதுனால தர்மக்ஷேத்திரத்துல. தர்மம் ஆமா ஜெயிக்கும்ன்றதுக்கான அது நடக்குது. ஆமா. அது அவர் ஓட்டின்றது தேரு, கிருஷ்ணர் ஓட்டின்றது தேரு. அது அக்னி பகவான் அருளியது. வெரி குட். அக்னி பகவான் அருளிய தேர் அப்படின்னு. இது கொடி ஆஞ்சநேயரோட கொடி. ஆஞ்சநேயர் கபித்வஜா அப்படின்ற அந்த இதுலயே ஸ்லோகத்திலேயே கொடுத்திருக்கு. சோ தெய்வீக தேர்ல இருக்காது கபித்வஜா அப்படின்னு. அடுத்தது காண்டீபம் சிவன் கொடுத்தது. ஆமா, காண்டீபம் வெல்லு இவர் சிவபெருமான். அடுத்தது புலன்களை வெல்லுபவர். சங்கநாடான்றது இது அந்த சங்கு அவருடைய சங்கு சங்கநாதம். சங்கு சங்கு பகவானுடையது பாஞ்சஜன்யம் அப்படின்றது. காண்டீபம் அப்படின்றது பசுபதாசிரம், அதாவது சிவபெருமானால அவருக்கு. அப்போ நம்ம இந்த ஸ்லோகம்லாம் ஒன்னொன்னா படிக்கும்போது இந்த அர்ஜுனன் இவர்கிட்ட சொல்றாரு. யாரு? துரியோதனன் தன்னுடைய குருவான யாரு துரோணர் கிட்ட அவர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒன்னும் கவலையெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். என்ன அப்படின்னா தியக்த தீவிஜா தியக்த ஜீவிதா அப்படின்னால எனக்காக உயிரை கொடுக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு சொல்லிட்டாரு. அதுவே ஒரு ஹிண்ட் தான். அப்படின்னா என்ன, நான் எனக்காக நிறைய பேர் உயிர் கொடுக்கறதுக்கு இதெல்லாம் நின்றுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு துரியோதனன் சொல்றாரு. சோ அதே ஒரு சைன் ஆஃப் விக்டரி தான் அப்படின்ட்டு சொல்றேன். மோக்ஷதா ஏகாதசி, அந்த ஏகாதசி நாள்ல தொடங்குறது அப்படின்ட்டு சொல்லலாம். அடுத்தது பாக்யலட்சுமி அப்படின்றவங்க கூடவே இருக்காங்க. யாரு? பகவானுடைய கிருஷ்ணர் இருக்கிறதுனால பாக்யலட்சுமி கூடவே இருக்காங்க. அடுத்தது ரிஷிகேஷா அப்படின்றது புலன்களை வென்றவர் அப்படின்ட்டு அர்த்தம். சோ இது காரணங்கள்னால கண்டிப்பா வெற்றி பெறுவாங்க. இவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்ற இந்த காரணங்கள்லாம் எடுத்து உரைக்க நம்ம பார்த்தோம். இப்போ கிருஷ்ணர் ஒவ்வொன்னா வரிசை. நம்மளுக்கு நேத்து என்ன சாப்பிட்டோம் அப்படின்றதே நம்மளுக்கு ஞாபகம் இருக்கு. காலையில எழுந்த உடனே நீ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண அப்படின்றது 1 மணி நேரத்துல கேட்டா நம்ம பதில் சொல்லலாம். மத்தியானம் கேட்டோம்னா டக்குன்னு பதில். அதே கொரோனாலஜிக்கல் ஆர்டரா நம்மளால சொல்ல முடியும். ஆனா பகவான் ஃபுல்லா கேட்டுட்டாரு. கிட்டத்தட்ட எத்தனை ஸ்லோகங்கள்? 50க்கும் மேற்பட்ட ஸ்லோகங்கள்லாம் இது 45க்கும் மேற்பட்ட ஸ்லோகங்கள் இது ஃபர்ஸ்ட் சாப்டர். சோ அது எல்லாத்தையுமே கேட்டு பகவான் ஒன்னொன்னா விளக்கும். இந்த காரணங்கள் சொன்ன 5 காரணங்கள். முதல் காரணம் இரக்கம். இரக்கத்துக்கு பகவான் சொல்றாரு, நீ யாரை கொல்ல போகின்றாய் அப்படின்னா வெறும் உடலை தான் நீ கொல்ல போற. ஆத்மா பர்மனன்ட், அது எங்கிட்டதான் வரப்போறது கடைசியா. சோ அதை நீ கொல்லவே முடியாது அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. உடலை நீ கொல்லலாம், ஆத்மாவை நீ கொல்ல முடியாது அப்படின்ட்டு இந்த உடல் அதுதான் அந்த பாவங்கள் எல்லாம் செய்யுது. ஆத்மா செய்வது கிடையாது. ஆத்மா அது அது அந்த உடம்புக்கு உயிர் கொடுக்கறது, அவ்வளவுதான். மாதாஜி, செய்வதற்காக. எனக்கு ஒரு சந்தேகம். இப்ப பாவம் பண்ணா நரகத்துக்கு போய் அனுபவிப்போம்னு சொல்றோம். அப்ப ஆத்மா தானே அனுபவிக்கும். உடல் எப்படி இருந்தாலும் போயிடும் இல்லையா? உடம்பு போயிடும். பட் நமக்கு நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நம்ம உடல் பாத்தீங்க அப்படின்னா இது நம்ம கிள்ளினா நம்ம தெரியக்கூடியது ஸ்தூல சரீரம். நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சூக்ஷ்ம சரீரம் இருக்கு. அது என்ன அப்படின்னா மனம், புத்தி, அகங்காரம். இது 3 நம்மளுடைய வரும். மனம் அதான் சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, அந்த நம்ம பரதர் பார்த்தோம் இல்லையா, அவர் மானாக பிறந்தார் அடுத்த ஜென்மால அப்படின்னு. ஏன் மானாக பிறக்க வேண்டும் அப்படின்னா அது அவருடைய லாஸ்ட் விஷா இருந்தது. அவர் கேட்கலன்னா அவர் கவலைப்பட்டுட்டே இருந்தார். அப்ப ஆத்மா தான் போறது இல்லையா? ஆத்மாவும் போறது. அதை சுத்திட்டு என்ன போறது அப்படின்னா, இப்ப ஒரு பட்டாம்பூச்சி எப்படி வளர்கின்றது அப்படின்னா ஒரு புழுவாக வருகின்றது. அந்த புழு கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அதுக்கு சுத்தி தன்னை வளையம் வச்சுக்கிறதா இல்லையா, கொக்கூன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க தமிழ்ல. அப்படின்னு சொல்லி
சோ அதை சுத்தி வருது. கொஞ்ச நாள் ஆச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா அது வெடிச்சுட்டு பட்டாம்பூச்சியா வெளியில வரும். சோ அந்த கக்கூன் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய அந்த புழு மாதிரி இருக்கக்கூடியது வந்து நம்மளுடைய ஆத்மா. சுத்தி இருக்கிறது எது அப்படின்னா மனம், புத்தி, அகங்காரம் தான் வந்து சுத்தி இருக்கு. மனம், புத்தி, அகங்காரம் வந்து நம்ம என்னைக்கு களையறோமோ அப்ப பட்டாம்பூச்சியா பகவான் கிட்ட நம்ம வந்து போய் சேரும். ஆத்மா போய் சேரும். அதுதான் அந்த மனம், புத்தி, அகங்காரம் தான் நம்மளுடைய வந்து அதுதான் என்ன பண்றது அப்படின்னா முன் ஜென்ம வாசனை. எப்படி வந்து நம்ம மல்லி தோட்டம் பக்கம் போனோம் அப்படின்னா மல்லி வாசம் வந்து வருது இல்லையா? அதே சாக்கடை பக்கம் போனோம்னா அந்த சாக்கடை வாசம் வந்து வருது. ரெண்டுத்துக்கும் வந்து டிஃபரன்ஸ் இருக்கு. எது வந்து இம்பார்ட்டன்ட், அந்த சூழ்நிலையில என்ன இருக்கின்றது. மல்லி பக்கம் போனதுனால மல்லி வாசம் வருது, அதே வந்து சாக்கடை பக்கம் போனதுனால அந்த சாக்கடை துர்நாற்றம் வந்து வருகின்றது. ரெண்டுமே வந்து இது வந்து வேறுபட்டது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஒண்ணு வந்து நல்லது, இன்னொன்னு வந்து கெடுதல். எல்லாமே வந்து இதுல இருக்கு இல்லையா? அதே மாதிரி நம்மளுக்குள்ளேயே வந்து நல்லது கெட்டது எல்லாமே வந்து இருந்தது. இது வந்து சில அப்ப சூக்ஷ்ம சரீரத்துக்கு தான் தண்டனை கிடைக்கும். சூக்ஷ்ம சரீரம், ஆமா சூக்ஷ்ம சரீரத்துக்கு தான் வந்து தண்டனை அப்படின்றது வந்து சொல்லாம அந்த சூக்ஷ்ம சரீரத்துக்கு தண்டனை கொடுக்க முடியாது. அதனால்தான் அந்த உடல்ல எடுத்துப்பாங்க. எப்படி அப்படின்னா இப்ப வந்து நம்மளுடைய நரகத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம இந்த உடல்ல இருந்தாதான் நம்மளால இதெல்லாம் அனுபவிக்க முடியும். கஷ்டங்கள்லாம் அப்படின்னு சொல்றாங்களே, வலி எல்லாம் அனுபவிக்க முடியும். வலி எல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக நம்மளுக்கு வந்து யாத்தனா சரீரம் அப்படின்ற ஒரு சரீரத்தை வந்து கொடுத்துருவாங்க. எந்தெந்த லோகத்துக்கு போறோமோ அந்தந்த சரீரம் வந்து நம்மளுக்கு வந்து வந்துடும். இப்ப நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போனோம், நான் நிறைய நன்மைகள் வந்து பண்ணிருக்கேன், புண்ணியம் நிறைய வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் சொர்க்கத்துக்கு போறேன் அப்படின்னா சொர்க்கத்துல தேவர்களுக்குல என்ன உடம்பு இது கொடுத்துருக்காங்களோ உடம்பு, அந்த உடம்பு வந்து நம்மளுக்கு வந்து எல்லா இடத்துலயும் வந்து இருக்கும். எல்லா இடத்துலயும் வந்து அந்த சரீரம் வந்து இருக்கு. சரீரம்னா அதனுடைய வேலையெல்லாம் முடிஞ்சு அது வந்து பகவான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பார். நீ வந்து இந்த அடுத்த ஜென்மாக்கு நீ வந்து தொடரணும் அப்படின்னா அவர் வந்து பகவான் வந்து செலக்ட் பண்ணி கொடுப்பார். நீ நம்ம பண்ணின செயல்கள் அதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னா, நிறைய பாவம் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு அம்மா அப்பா இருக்கு பாவ செயலாம் தீர்றது. சில சமயம் சொல்றாங்க இல்லையா, அம்மா அப்பா வந்து ரொம்பவே வந்து நல்லவங்களா இருப்பாங்க, பையன் வந்து கெடுதல் பண்ணக்கூடியவனாக இருப்பாங்க. ஏன் அந்த அம்மா அப்பாவுக்கு வருது அப்படின்னா அந்த அம்மா அப்பாவுக்கு அந்த பொறுமை இருக்கக்கூடிய தன்மை வந்து அவங்க கிட்ட இருக்கிறதுனால அந்த குழந்தைய வந்து எப்படியாவது திருத்தி கொண்டு வருவாங்க அப்படின்றதுக்காக பகவான் வந்து அவர்கிட்ட வந்து எல்லாத்துக்குமே வந்து திருந்தறதுக்கு தான் வாய்ப்பு கொடுப்பாரு ஒழிய பகவான் வந்து நம்ம கெட்டு போகணும்ன்ற வாய்ப்பே வந்து கொடுக்கவே மாட்டாரு. நீ திருந்தி அட்லீஸ்ட் அடுத்த ஜென்மால வந்து நீ திருந்தி இது பண்ணணும் அப்படின்ட்டு வந்து யார் திருந்தணும்னு நினைக்கிறாரு மாதாஜி? பகவான் யார் திருந்தணும்னு நினைக்கிறா அந்த உயிர் வாழி. அப்பதானே அவர்கிட்ட வந்து சேர முடியும். உயிர் வாழின்றது ஆத்மா, ஆத்மா இல்ல நாம. ஆமா அது அந்த சூக்ஷ்ம சரீரத்துல இல்லாம ஸ்தூல சரீரமா எடுத்துடுறோம். ஒரு குழந்தையும் பிறக்கிறது அப்படின்னா ஏதோ ஒரு முன் ஜென்மத்துல பண்ணினதுனால்தான் அந்த குழந்தை வந்து பிறக்கிறது. ஏதோ ஒரு இது பண்ணிருப்பாங்க, செயல் வந்து பண்ணிருப்பாங்க, அதை பூர்த்தி பண்றதுக்காக ஒரு ஜென்மா வந்து கொடுக்குறாரு. நம்ம வந்து 6வது சாப்டர்ல இது எல்லாமே நம்ம வந்து படிக்கணும். 8வது சாப்டர்ல நம்ம வந்து எப்படி வந்து இந்த மரணிக்கிறது அதெல்லாம் வந்து படிக்க போறோம். சோ இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் உடல் இல்ல அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அர்ஜுனா, நீங்க இவங்களெல்லாம் முன்னாடி பார்த்துட்டு இருக்கிய, இவங்க எல்லாமே வந்து உடல்கள் தான். ஆத்மா வந்து எங்கிட்ட தான் வரப்போறது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவங்களுடைய நல்காரியங்கள் முடிஞ்சது அப்படின்னா எங்கிட்ட தான் வரப்போறது, அது வந்து பர்மனன்ட், உடல் வந்து டெம்பரரி அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இன்பமின்மை சொர்க்கம் அல்லது ராஜ்யமத்து அவங்க வந்து அறிவிப்பாங்க. அடுத்தது வந்து பாவ செயல் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. பாவ செயல் அப்படி ஏன் பாவ செயல் ஏற்படுது? பக்தியோட நீ செயல்பட்ட அப்படின்னா பாவம் கிடையாது. இப்ப நம்ம ஏதாவது ஒரு காரியம் பண்றேன் அப்படின்னா, ஒரு கல்யாணத்துக்கு ஒண்ணு ஏற்பாடு பண்றேன் அப்படின்னா, நான் என் பொண்ணுக்கு நானு என் வீட்டுக்காரரு என்னோட இவங்க வந்து இவ்வளோ சம்பாதிச்சு என் பொண்ணுக்கு நான் பண்ற இந்த மண்டபத்துல இவ்வளோ செலவழிச்சு நான் இவ்வளோ செலவழிச்சு அப்படின்னு எப்ப பார்த்தாலும் நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வந்து அது ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்பட்டது அப்படின்னா அந்த பாவ செயல் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். இன்ஸ்டெட் ஆஃப் தட் நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, பகவான் கிருபையோட கிருஷ்ணரோட அருளால என்னோட பொண்ணுக்கு நிச்சயம் கிருஷ்ணர் வந்து என்ன ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாரோ, அவர் என்னெல்லாம் பண்ண சொல்றாரோ அதெல்லாம் நான் வந்து பண்ண போறேன்.
கிருஷ்ணருடைய இயக்கத்துல நான் வந்து இதை பண்ண போறேன், எந்த இதுவுமே வந்து கிடையாது அப்படின்னு எப்ப வந்து நம்ம அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லாம, சம்பந்தம்ன்றது வந்து உடல் அளவுல நம்ம வந்து சம்பந்தம் பண்ணினாதான் நம்ம ஒர்க் பண்ண முடியும். மனசளவுல நம்ம வந்து பகவான் கிட்டதான் வந்து சரண்டர். அப்போ வந்து பக்தியோட நம்ம வந்து செயல்படல அப்படின்னா அது வந்து பாவ செயல் அப்படின்ட்டு. ஓ கிருஷ்ணர் வந்து சொன்னாரு, நீ வந்து போரிடுறது அப்படின்னா நீ எனக்காக போரிடு அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு அர்ஜுனர்கிட்ட. எனக்காக நீ பண்ண அப்படின்னா அது எந்த பாவ செயலுக்கு வந்து கிடையாது. அவரே எல்லாமே வந்து பார்த்து பாவம் புண்ணியம் எல்லாமே பகவானிடம் சேர வேண்டியது. இப்ப வந்து நான் பாவமே செய்ய மாட்டேன், புண்ணியமே செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த புண்ணியத்தினால நம்ம என்ன ஆகும், சொர்க்கத்துக்கு வந்து போவோம். சொர்க்கத்துக்கு விட திருப்பி வந்து ஜடபூமியில தான் வந்து பிறப்போம். ஸோ ஜடபூமியில வந்துட்டு நம்ம பாவ செயல் பண்ண மாட்டோம்ன்றது நிச்சயம் வந்து கிடையாது. இன்னொரு ஜென்மா எடுத்துட்டு பாவ செயல் பண்ணினோம் அப்படின்னா திருப்பி திருப்பி ஜென்மாவை எடுத்துட்டே இருக்கலாம். அதை விடுத்து என்னுடைய பாவங்கள் புண்ணியங்கள் இரண்டுமே பகவானுக்கு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா நான் கொஞ்சம் கொஞ்சமா கழிஞ்சுட்டே வரும். ஜீரோல வந்து நிற்கும் போதுதான் நம்ம பகவான் கிட்ட பகவானுடைய லோகத்துக்கு நம்மளால போய் சேர முடியும். அடுத்தது வந்து குடும்ப பாரம்பரியம். குடும்ப பாரம்பரியம் அப்படின்னும் போது வர்ணசங்கரம். இங்கதான் வந்து வர்ணாசிரம் பத்தி பகவான் வந்து நீ வந்து ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் அப்படின்றார். இருமன்னம் அப்படின்றது பகவானுக்கு வந்து உறுதியோட நீ சேவை செஞ்ச அப்படின்னா, இப்ப நம்ம எந்த ஒரு பண்ணினாலும் மன உறுதியோட நம்ம பகவானுக்கு இந்த சேவை செஞ்சோம் அப்படின்னா அந்த காரியம் வந்து தோல்வியே வராது. அதை விடுத்து நான் செஞ்சேன் அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து எல்லாமே ஃபுல் கான்சென்ட்ரேஷன்ல. சில சமயம் வந்து நம்ம பண்ணிட்டே இருப்போம், தவறி விழுந்துருது அப்படின்னா உடனே என்ன சொல்லணும், அபசகுணம். அப்படி கிடையாது, நம்மளோட கான்சென்ட்ரேஷன் இல்லை அதுல. நம்ம வந்து ஏதோ பண்ணிட்டே இருப்போம், ஆனா நம்ம எண்ணங்கள் வந்து வேற எங்கேயோ இருக்கும்போது நம்மளோட கான்சென்ட்ரேஷன் இல்லாதனால நம்ம எல்லாமே என்ன பண்ணணும்னா சகுனம் அப்படின்ட்டு நம்ம வந்து பேசணும். சோ அதனால இந்த அது இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை இல்லாம தச்சு. ஆமா ஆமா அப்படின்ட்டு வந்து சொல்லணும். சோ இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்லோகங்கள் வந்து நிறைய வந்து ஸ்லோகங்கள் இருக்கு. இந்த 2வது அத்தியாயத்துல சிதாதர் முனி அவங்களை பத்தி வந்து பேசுவாங்க. சோ கனெக்ஷன் என்ன அப்படின்றத சொன்னாங்க. ப்ரீவியஸ் சாப்டர்ல சஞ்சய் வந்து கன்க்ளூட் பண்றாரு, அர்ஜுனன் வந்து போரிட மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்போ நான் வந்து கம்ப்ளீட்டா நான் எல்லாத்தையும் விட்டுட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு துறவர மாதிரி வந்துடுறாரு. நான் நாட்டெல்லாம் ஆரம்ப போகல அப்படின்ட்டு வந்து இது வந்து சஞ்சய் வந்து இவர்கிட்ட வந்து எடுத்து வரும். இது வந்து கனெக்ஷன் வந்து சொல்லுங்க. ஸோ 2வது இந்த அத்தியாயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரன் கிட்ட அது ஒரு ஹோப் மாதிரி கொடுக்குறாரு. என்ன ஹோப் அப்படின்னா எப்ப வந்து அர்ஜுனன் வந்து காண்டீபத்தை கீழே வச்சுட்டானோ திருதராஷ்டிரனுக்கு ஒரு சந்தோஷம். ஏன் சந்தோஷம் அப்படின்னா நான் இப்போ இனிமேந்து அர்ஜுனன் வந்து போரிட மாட்டான், என் பசங்க தான் வந்து ராஜ்யம் ஆள போகின்றார்கள் அப்படின்றதெல்லாம் அவர் வந்து நினைக்க ஆரம்பிச்சு. ஸோ வந்து he began to describe how Krishna inspires Arjuna to. அர்ஜுன் திருதராஷ்டிரன் கிட்ட அவர் வந்து எடுத்து சொல்றாரு, நீங்க வந்து அவன் போரிட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அவர் வந்து நீ போரிடக்கூடாது, போரிடு அப்படின்னு வந்து சொல்லாம கொஞ்சம் கொஞ்சமா விஷயங்களை எடுத்து சொல்லி அப்படியே அவர் பகவான் வந்து ஊக்குவிக்கிறாரு. இப்படி நீ பண்ணணும் அப்படின்னு செயலை செய்வதற்காக ஊக்குவிக்கிறாரு அப்படின்ட்டு வந்து அதுதான் இங்க. இந்த இதுல வந்து நம்ம என்ன அப்படின்னா நேர் எதுக்கேற்படும் 3 வகையான துன்பங்கள் நம்ம கிட்ட வந்து எல்லாருக்குமே வந்து இந்த ஜட பூமியில பிறந்த எல்லாருக்குமே இந்த 3 விதமான துன்பங்கள். அதாவது ஆதி ஆத்மிகா அப்படின்னா நம்மளோட உணலாலும் மனதாலும் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லுது. நம்மளுக்கு வந்து வழிவகுது. நம்ம பேசப்படாத இடத்துல தகாத வார்த்தையை நம்ம பேசிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து நம்மளுக்கே வந்து வினையாக முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா. நிறைய இடத்துல அது நடந்திருக்கு. நம்ம பேச வேண்டாம்னு நினைச்சிட்டு இருப்போம், ஆனா வாய் தவறி நம்ம வந்து மனம் வந்து பேசுன்னு சொல்லி உடனே நம்ம வந்து பேசிடுவோம். அந்த இடத்துல அது பேசவே கூடாது. நம்ம பேசிட்டோம் அப்படின்போது அதனால வந்து நம்மளுக்கு வந்து துன்பங்கள் வந்து இது வந்து ஆதி பௌத்திகம் அப்படின்னு ஜீவராசிகள்னால நம்மளுக்கு என்ன அப்படின்னா கொசு வந்து கடிக்கிறது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து நம் மத்த மக்கள் நம்மளுடைய உறவுக்காரங்கள் ஏதாவது வந்து நம்ம கிட்ட வந்து சொல்லுவாங்க. சோ இதை பேசுறது வம்பு பேசுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த இதெல்லாம்னால நம்மளுக்கு வந்து துன்பங்கள் வந்து நிறைய வந்து நிறைய விஷயம் நிறைய இடத்துல நம்ம வந்து யாருக்காக பயப்படுவோம் அப்படின்னா உறவுக்காரங்க ஏதாவது நம்மளை ஒன்றும் சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக பயந்தே நம்ம வந்து சில காரியங்களை நம்ம வந்து நம்மளுக்காக நம்ம மன உவந்து நம்ம பண்ணக்கூடியது வந்து பயந்துன்னே பண்ற மாதிரியா இதுதான் வந்து ஆதி துன்பம் வந்துட போறது அப்படின்னு. ஆதி தெய்வீகம் அப்படின்றது இயற்கையினால நம்மளுக்கு வந்து கோவிட் வந்ததுக்கு அது இயற்கையினால வந்து
வரக்கூடிய தொந்தரவு. அப்புறம் வந்து earthquake வருது, மழை வருது, வெள்ளம் வருது. இது எல்லாமே மழை வந்து அபரீதமான மழை வந்தது அப்படின்னா அதுவும் வந்து நமக்கு வந்து பேரிடர்களை வந்து உண்டு பண்ணும். ஸோ அதனால நம்மளுக்கு வந்து சில தொந்தரவுகள் வந்து நம்மளுக்கு வந்து அதான் வந்து இந்த 3 விதமான துன்பங்கள்ல இருந்து யாருமே வந்து தப்பிக்கவே முடியாது. இந்த ஜடபூமியில பிறந்தது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறார்? ஸ்ரீ பகவானுவாச்ச படிக்கிறேன் மாதாஜி. ஹரே படிங்க. கிருஷ்ணன், ஹரே கிருஷ்ணன். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத द्वितीयोऽध्यायः साङ्ख्ययोगः. श्री भगवान् उवाच कुतस्वाकश्मलमिदं विषमे समुपस्थितम् अनर्याजुष्टमस्वर्ग யகீர்த்திகரமர்ஜுன. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து என்ன அப்படின்னா பகவான் வந்து சொல்றாரு, எனது அருமை அர்ஜுனனே, உன்னிடமிருந்து இது போன்ற களங்கங்கள் எங்கிருந்து வந்தன அப்படின்ட்டு அவர் கேட்கிறாரு. நீ வந்து ரொம்ப சிறந்தவனாச்சே, வில்லுல எல்லாம் சிறந்தவனாச்சே, நீயே இப்படி எல்லாம் நீ பேசுற அப்படின்ட்டு அவர் வந்து கேட்கிறாரு. வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை. ஸோ வாழ்வு இந்த வாழ்க்கை அப்படின்னா என்ன அப்படின்றது உனக்கு தெரியும், இதுக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படின்றது உனக்கு வந்து தெரியும். நீயே இந்த மாதிரி வந்து பேசின அப்படின்னா வேற என்ன நான் வந்து பண்ண முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். இவை மேலுலகிற்கு கொண்டு செல்வது இல்லை, அவமானத்தை தான் வந்து கொடுக்கிறது. நீ இந்த மாதிரிலாம் வந்து ஒரு வில்லால வீரனாக இருந்துட்டு நீ இந்த மாதிரிலாம் வந்து பேசின அப்படின்னா அது பெருத்த அவமானம் தான் வந்து கொடுக்கும். மேலுலகம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தேவர்கள் முனிவர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, அர்ஜுனன் வந்து ரொம்ப வில்லாளி வீரன் நம்ம நினைச்சுட்டு இருந்தோம், வில்லுக்கு விஜயன் அப்படின்னு நம்ம எல்லாம் நினைச்சுட்டு இருந்தோம். கடைசியில பார்த்தா போருன்னு உடனே அவன் காண்டிபத்தை கீழே வச்சுட்டான், இவன் வந்து ஒரு முன்னுதாரணமாவே இருக்க மாட்டான் போல் இருக்கு அப்படின்ட்டு அவர் வந்து பகவான் எடுத்து வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து 7வது ஸ்லோகம். எஸ் மாதாஜி. 7வது ஸ்லோகம். 7வதா? ஓகே, படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. आत्मन्यदोषो भगतः स्वभाव पृच्छामि त्वां धर्मसम्मूढचेताः यच्छ्रेयसा निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्य ततेकं शाधि मां त्वां प्रपन्नम्. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து அர்ஜுனன் வந்து சொல்றாரு, இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்பைகளா இழந்து விட்டேன். சோ எனக்கு வந்து ரொம்ப அது அவர் வந்து சொல்றாரு, தன்னுடைய ஸ்ட்ரெஸ் பத்தி வந்து சொல்றாரு. ஸ்ட்ரெஸ்ஸும் போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வார்த்தைகளை நிறைய விட்டுடுவோம், யோசிக்க மாட்டோம், இதெல்லாம் வந்து நடக்கும் இல்லையா. உடல் வந்து நடுங்க ஆரம்பிக்கும், பயம் வந்து இருந்துட்டு இருக்கும். இது எல்லாமே வந்து அர்ஜுனனுக்கு வந்து அப்போ அவரு அதான் சொல்றாரு, எனக்கு இதெல்லாம் இருந்ததுனால என்னோட கடமை என்ன அப்படின்றது அதை நினைச்சு நான் வந்து குழப்பம் அடைஞ்சிட்டேன். சோ அதனால நான் வந்து இதெல்லாம் வந்து நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்ற அந்த இயல்பே நான் இழந்துட்டேன் கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இந்த நிலையில நான் இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்க, அந்த நிலையில் எனக்கு நல்லது எது கெட்டது எது என்று நிச்சயமாக கூறும்படி உண்மை கேட்டுக் கொள்கின்றேன். சோ ஒரு நண்பனாக இவர் வந்து கேட்கிறாரு, சொல்லிடுறாரு எல்லாத்தையும். நண்பன் கிட்ட நம்ம எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துருவோம்ல, அது மாதிரி அவர் வந்து எல்லாமே கொட்டி தீர்த்துட்டாரு. இப்போ வந்து அவர் வந்து ஒரு பகவானை வந்து ஒரு குருவாக ஏற்றுக்கொண்டார். நிச்சயமா நீங்க வந்து எனக்கு நல்லது எதுன்னு சொல்லுங்க, இப்போது உம்மிடம் நான் சரணடைந்த சீடன், நான் அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக அப்படின்ட்டு இங்க வந்து ஒரு ஃப்ளோ ஆஃப் இது அவருடைய சப்மிஷன் பத்தி வந்து சொன்னாங்க. அதில் வந்து நண்பனாக எல்லாத்தையும் வந்து கொட்டி தீர்த்துனாங்க. ரெண்டாவது வந்து குரு கிட்ட ஒரு சீடன் எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசுறாரு. குருவாக இருக்கக்கூடியவர் வந்து மேல் நின்றுட்டோம், அவர் வந்து அவரை வந்து உயர்ந்த ஸ்தானத்துல வச்சு இவர் வந்து கீழே இருந்து அவர் வந்து கேள்விகள்லாம் வந்து கேட்கிறார். இது வந்து 2 ஸ்டோரி. இது ஆக்சுவலா என்ன அப்படின்னா, இது வந்து தெரியறதா என்னன்னது, கஜேந்திர மோட்சம். கஜேந்திர காலையில மோட்சம் படிச்சா ரொம்ப விசேஷமா இருக்கும். கஜேந்திர மோட்சம் அப்படின்றது, கஜேந்திரன் யானை 1000 வருஷங்களா வந்து போயிட்டு அதுக்கு வந்து டக்குன்னு வந்து கேட்கணும் அப்படின்றது தோணல. பகவான் நாமளும் தினம் வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். பகவான் வந்து நம்ம சரண்டர் பண்ணிட்டு, பகவானே நீதான் எனக்கு எல்லாமே வழி அப்படின்னு சொல்றதுக்கு நம்மளுக்கு ரொம்ப நாளா கேட்கறதுக்கு வந்து ஆதி மூலமே சரணம் சொன்னவர் கஜேந்திரன்.
அவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, எல்லாருக்குமே வந்து மோட்சம் கொடுக்கறதுக்கு வெயிட் பண்றாரு. ஸோ இந்த கஜேந்திரனும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சாபத்தினால வந்து யானையாக ஆக்கப்பட்டார். வந்து யானையா இருந்தும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது போய் அந்த ஆத்துல போயிட்டு அவர் வந்து குளிச்சுட்டு இது பண்ணும்போது அந்த முதல்ல வந்து அவர் வந்து கம்பின்றோம். ஸோ முதலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து யானைக்கு வந்து ஒரு ஜென்மத்துல வந்து அவரு வந்து எதிரியா தான் இருந்தது. அதனாலதான் அதை வந்து பிடிக்கிறது அப்படின்ட்டு வந்து படிச்ச உடனே தினமே இப்ப எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது மட்டும் வந்து ஆஹ் கேட்க தோணல அவனுக்கு. அப்புறம் ரொம்ப விரக்தி ஆயிடுச்சு. ரொம்ப விரக்தி ஆயிட்டு கடி வந்து ஜாஸ்தியா இருந்ததுனால அவருக்கு வந்து ஒரு தாமரை மலர் எடுத்து மேல வந்து கூப்பிட்டு அவருக்கு வந்து அந்த ஞானமும் வந்து கிடைச்சிருக்கு. தாமரை தான் வந்து பகவானுடைய இது அப்படின்னு. ஸோ பகவான் வந்து கூப்பிடும்போது பகவான் வந்து அவசரமா ஓடி வந்துட்டாரு அவரு. இதெல்லாம் கூட துண்டெல்லாம் கூட மேல சரியா வந்து கொடுத்துக்காம அப்படியே பறந்துட்டே வராரு அவரு. கருடன் வேத்து ஜமால் கிளம்பு, வண்டி எடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேரம் கிளம்பி கஜேந்திரன்ட்ட வந்து ஓகே, நீ வந்து ஃபர்ஸ்ட் யாரு விடுவிக்கிறாரு, யாருக்கு மோட்சம் தராரு ஃபர்ஸ்ட்? முதலைக்கு. முதலைக்குதான் ஃபர்ஸ்ட் வந்து மோட்சம் தராரு. முதல்ல வந்து விடணும் இல்லையா காலை, முதலைக்கு மோட்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கஜேந்திரன். இந்த பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவரு பிரம்மா வந்து கிருஷ்ணன் கிட்ட நிறைய வந்து விளையாடி இருக்காரு. அவருடைய என்ன இடையர்க்குள்ள சிறுவர்கள் எல்லாம் வந்து ஒழிச்சு வச்சு அவர் நல்லா விளையாடி இருக்காரு. பகவான் வந்து ரொம்ப சாதாரணமா அவர் வந்து எண்ண ஆரம்பிச்சு சில சமயம் அவருக்கு வந்து மறந்து போயிடும். என்ன அப்படின்னா கிருஷ்ணர் யாரு அப்படின்றதெல்லாம் சில சமயம் வந்து பிரம்மாவுக்கு வந்து மறந்து அவருடைய படைப்பு தொழில கூட சில சமயம் மறந்து போயிடுது. நான் எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னே வந்து தோணும். ஸோ நம்மளுக்கும் வந்து இப்போ காலையில எல்லா வேலையும் பண்ணிட்டே இருப்போம். திடீர்னு வந்து ஃப்ரிட்ஜு கிட்ட போவோம். எதுக்காக நான் ஃப்ரிட்ஜு கிட்ட வந்தேன் அப்படின்னு நம்மளுக்கு வந்து தோணும் இல்லையா? என்ன எடுக்கணும்னு வந்த சரி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி சமையல்ல வந்து அதே மாதிரி இவருக்கு வந்து படைக்கும் தொழில வந்து மறந்து போயிடும். திருப்பிய வந்து போய் எங்க உட்காந்துருப்பாரு அவரு, தாமரை மண்ணில போய் உட்காந்துருப்பாரு. மறக்கும் போதெல்லாம் தாமரை மலர்ல போய் உட்காந்து அவர் வந்து தியானம் பண்ண ஆரம்பிப்பார். தியானம் பண்ணும்போது அப்பதான் அவருக்கு ஞாபகம் வரும், ஓஹோ நாம வந்து படைக்கிற தொழில் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு, நம்ம அதுல எதுவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. சோ இதெல்லாம் வந்து எண்ணும் போது அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு தடவை வந்து கிருஷ்ணர் வந்து இடையர்குல சிறுவரோட ரொம்பவே வந்து ரொம்ப சர்வ சாதாரணமா பழகின்னு இருக்காரு. இது எனக்கு ரொம்பவே எனக்கு பிடிக்கவே இல்லை இது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, சிறுவர்கள் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து அவருடைய இது பிரகாரம் கணக்கு பிரகாரம் வந்து ஒரு வருஷத்துக்கு மேல அவர் வந்து ஒழிச்சு வச்சுக்காரு. நம்ம ஜடமுடியை பொறுத்த வரைக்கும் அது வந்து கிட்டத்தட்ட வந்து 10 நாள் கிட்டத்தட்ட 10 நாளோ ஒரு மாசம் அது கிட்டத்தட்ட வந்து கிருஷ்ணர் வந்து இடையர்க்குள்ள சிறுவராக அத்தனை வந்து உருவம் எடுத்திருக்காரு, எக்ஸ்பேண்ட் ஆயிருக்காரு. ஒரே ஒரு கிருஷ்ணரு இந்த சிறுவர்கள்லாம் கிளம்பி போனதுனால அவங்க அப்பா எல்லாம் வருத்தப்படுவாங்களே அப்படின்றதுனால அத்தனை சிறுவர்களாக அவர் வந்து உருவம் எடுத்தாரு. அவங்களுக்கே நல்ல மாற்றம் வந்து தெரிஞ்சது. வீட்லயே எல்லாருமே வந்து கிருஷ்ணர் இருக்கா மாதிரி இருக்கு, ஆனா வந்து என் பையன் தான், ஏன் எப்படி திடீர்னு அவன் இந்த மாதிரி ஒரு நல்ல பையனா ஆயிட்டா தெரியலையே அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. அப்புறம் தான் வந்து அவருக்கு தெரியும், கிருஷ்ணருக்கு வந்து தெரியும் இது பிரம்மா பண்ணின வேலைதான். அப்புறம் வந்து அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு திருப்பி அவருடைய இடையர்க்குள்ள சிறுவர்களையும் அப்புறம் வந்து மாடுகள் பசுக்கள் எல்லாத்தையும் அவர் வந்து திருப்பி கொண்டு கொடுத்தாரு. அதனாலதான் சாரி அப்படின்னு சொல்றாரு. இது வந்து நரசிம்மர். இது எல்லாமே வந்து சரணடையது. எதுக்காக இதெல்லாம் வந்து சொல்றாங்க அப்படின்னா சரணடையது. ராமர் கிட்ட வந்து எப்பவுமே வந்து தாசியம் அப்படின்னா நவவித பக்தியில தாசியம் அப்படின்றது இது எல்லாமே வந்து பண்ணக்கூடிய செயல். அதே மாதிரி நரசிம்ம அவதாரம் எடுத்த உடனே அவருடைய உக்ரத்தை வந்து இது பண்றதுக்காக பிரகல்லாதன் வந்து கம்ப்ளீட்டா வந்து அவர்கிட்ட வந்து சரண்டர் ஆயிட்டு அவர்கிட்ட வந்து கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னா, எங்க அப்பா நிறைய வந்து தப்பு பண்ணிட்டாரு, ஆனா அவருக்கு வந்து தண்டனை எல்லாம் கொடுக்காதீங்க, அவர் வந்து மோட்சம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுனால வாஞ்சியோட கேட்டதுனால பகவான் வந்து அவருக்கு இதெல்லாமே வந்து ஒரு குரு கிட்ட சீடன் எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து Yes. Shri Bhagavan Vacha Ashochyan Anvashochastam Prajnavadam Sabhashase Gatasun Agatasumsha Nanushochanti Panditaha. ஒரு பண்டிதர் கிட்ட ஒரு ஆசிரியர் கிட்ட ஒரு மாணவன் எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்றாரு. இங்க வந்து கிருஷ்ணர் வந்து மிகச்சிறந்த ஆசிரியர், எல்லாருக்குமே வந்து அவர் தான் வந்து ஆதி குரு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவர் எப்படி சொல்றாரு அப்படின்னு
குருவானவர் எப்படி சொல்றாங்க, பதட்டமே வந்து படாது, பதட்டமே படாம நிதானமா வந்து சொல்லணும். அதுதான் வந்து நிதான புத்தியோட இருக்க வேண்டும் அப்படின்ட்டு புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். அறிவாளியை போல பேசும், அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டியதற்கெல்லாம் நீ கவலைப்படுகின்ற, வேண்டாததுக்கெல்லாம் நீ கவலைப்படுற. அறிஞர் வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவதில்லை. அறிஞர்கள் யார் வருந்த மாட்டாங்க அப்படின்னா, யார் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கும் கவலைப்படுறது இல்லை, யாரு இறந்து போயிட்டாங்களோ அவங்களுக்கும் வந்து வருந்துவது வந்து கிடையாது. அர்ஜுனா, நீ ஏன் இப்படி ஆயிட்டேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே, எதுக்கெல்லாம் படக்கூடாதோ அதுக்கெல்லாம் நீ கவலைப்பட்டு இருக்க அப்படின்ட்டு கிருஷ்ணர் வந்து சொல்றாரு. இது வந்து நம்மளுக்கும் அதுதான். சிலெல்லாம் நம்ம வந்து நம்மளுக்கு வந்து சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கவலையே கிடையாது அவங்களுக்கு. பட் இருந்தாலும் கவலை இல்லையேன்றதுக்காக கவலைப்படக்கூடியவர்கள் எல்லாம் கூட நிறைய பேர் வந்து இருக்காங்க. எல்லா வேலையும் முடிச்சிருப்பாங்க, எல்லாமே அவங்களோட கடமைகள் எல்லாம் வந்து முடிச்சிருப்பாங்க. இல்லையே வேற எதுவுமே வந்து நம்மளுக்கு ஆசைப்படுறதுக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு அந்த மாதிரி இருக்கவங்களா கூட இருக்காங்க. அதுதான் பகவான் அதை சொல்றாரு, வேண்டாததுக்கெல்லாம் நம்ம வந்து கவலைப்படக்கூடாது. அந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா, நம்ம ஸ்பிரிச்சுவல் ஜேர்னில நம்ம இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து அவருடைய லோகத்துக்கு செல்வதற்கு இந்த இடத்துல நம்ம எல்லாருமே வந்து செல்ஃபிஷா வந்து இருக்கணும் அப்படின்றது. நான் போனோம் அப்படின்னா நான் தான் இது பண்ணணும். நான் வந்து என்னோட பசங்களுக்காகவோ இல்ல என்னோட ஹஸ்பண்டுக்கு அவங்களுக்கு எல்லாமே நான் வந்து வேண்டதுன்றது கிடையாது. அதனால இந்த இடத்துல வந்து அத்தியாயம் 1ல வந்து கேட்டல் அதனுடைய இது வந்து சொல்றேன். கேட்டல் தான் வந்து இந்த அத்தியாயம். எஸ் சுரேஷ் பிரபுஜி, நீங்க படிக்கிறீங்களா? படிக்கிற மாதாஜி. சுரேஷ் பிரபுஜி படிப்பேன். இங்க வந்து என்ன அப்படின்னா, இங்க வந்து கிருஷ்ணர் என்பவர் யார் அப்படின்றத வந்து காமிக்கிறாங்க. நம்ம தூரத்துல இருந்து நம்மளுக்கு வந்து கிருஷ்ணர் என்பவர் யாரு அப்படின்னா, நம்ம நீங்க காலையில நீங்க தூங்கி எழுந்து நீங்க வாச கதவு திறந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது எடுத்தாப்பல வந்து கிருஷ்ணர் வந்து நிக்கிறாரு. உடனே வாங்க கிருஷ்ணா வாங்க எங்க வீட்டுக்கு அப்படின்லாம் நீங்க சொல்லணுமா? நம்ம யார் நீங்க? கிருஷ்ணரை பார்த்தாலே பேச்சே வராது மாதாஜி. பேச்சு இல்ல, கிருஷ்ணர் ஃபுல்லா எல்லாம் வேலை கண்டிப்பா வர சொல்லுவோம், கண்டிப்பா வந்து டக்குன்னு வர சொல்ல மாட்டோம். இதுதான் மனித இயல்பே. யாரு நீங்க? ஏன்னா நம்ம வந்து நம்மளுக்கு வந்து நம்பிக்கை கிடையாது எப்பவுமே வந்து பகவான் யார் நீங்க ஏமாத்த டிராமா ட்ரெஸ் போட்டிருக்கீங்களான்னு கேட்போம். என்ன எங்க இருந்து டிராமால இருந்து தப்பிச்சுட்டு வந்துட்டீங்களா அப்படின்லாம் நம்ம வந்து கேட்போம். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அவர் வருவாரு அப்படின்ற நம்பிக்கையே நம்மளுக்கு வந்து கிடையாது. அதனால நம்மளுடைய விஷன் வந்து பர்ஃபெக்டா இருக்கா அப்படின்றது நம்ம பார்க்கணும். எப்படி அப்படின்னா, நம் பார்வை பூரணமாக இருக்கும்போது நாம் பார்ப்பது சரியாக புலப்படும் என்று நான் நம்புகிறேன். நம்ம எல்லாருமே வந்து சந்தேகப்பட முடியாது இல்லையா? நம்ம பசங்களை நம்ம சந்தேகப்படுமா? நம்ம பசங்களை நம்ம சந்தேகப்படுமா? பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிதான் நம்ம வந்து சொல்லுவோம். நிறைய சமயத்துல ஸ்கூல்ல எல்லாம் அப்படிதான் வந்து பண்ணுவோம். என் பையன் வந்து மாதிரி பண்ண மாட்டேன்னு, என் பொண்ணு அந்த மாதிரி பண்ணவே மாட்டாளே அப்படின்னு தான் நம்ம வாதிடுவோம் இல்லையா? சோ அந்த நம்பிக்கை வந்து இருக்கு. ஆனா அதே நம்பிக்கை வந்து நம்ம பகவான்கிட்டயும் வைக்கணும் அப்படின்ட்டு வந்து பார்வை வந்து எப்பவுமே வந்து பூரணமாக இருக்கு. ரொம்ப டிஸ்டன்ஸ்ல ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல வந்து இது ஒரு மரம் தான் அப்படின்ட்டு நம்ம சொல்லிட்டே போயிட்டு இருப்போம். சோ அந்த மரத்துல என்ன இருக்கின்றது? சோ இதுதான் வந்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஃபுல் கான்சென்ட்ரேஷன் இருக்கா. இப்போ அர்ஜுனன் கிட்ட வந்து கேக்குறாரு, இந்த மரம் இருக்கா? மரம் இல்ல, என்ன நான் வந்து ஒரு கிளியோட கண்ணுதான் பாக்குறேன் நானு அப்படின்ட்டு வந்து சொல்லு. சோ அவருடைய பார்வை வந்து அவ்வளவு தீர்க்கமா இருக்கு. அவருடைய நோக்கம் வந்து எதுவோ அதுதான் வந்து அவர் வந்து பார்த்துட்டு இருக்காரு. நாம என்ன இலக்கோ அதுதான் வந்து பார்க்கணும். நம்ம எந்த இது கண்ணோட பாக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு வந்து நிரந்தரமானது. நம்ம வந்து சந்தேக கண்ணோட பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, எல்லாமே வந்து சந்தேகமா வந்து நம்ம என்ன நினைக்கணும், திறந்த உடனே கிருஷ்ணர் வந்திருக்காரு அப்படின்னா வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது பண்ணணும்னு வச்சுக்கோங்க. ஒரு கிருஷ்ணரா இருந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க, டக்குன்னு நம்ம கிட்ட வந்து மத்தவங்க எல்லாம் கொஞ்சம் கால் வந்து தயங்கும் போது நம்மளுக்கு வந்து தெரியும் அவங்க வந்து வேற யாரோ அப்படின்னு. சோ இதை வச்சுதான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். எல்லாருமே நம்ம வந்து பகவானே நம்ம தியானம் பண்ணிட்டு இருந்தோம் வச்சுக்கோங்க, நம்ம பகவான் வந்து நம்மளுக்கு வந்து டியூப்ளிகேட் வந்து அது வந்து நிச்சயமா நம்மளுக்கு வந்து தெரியும். ஹரே கிருஷ்ணன். சப்போஸ் பகவான் வந்து பார்க்க முடியல அப்படின்னா அவர் யார் மூலமாகவும் நம்மளுக்கு வந்து விஷயங்கள் இருந்து இதான் 3 நிலைகளை நம்ம வந்து பகவான் வந்து வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியில இருக்கக்கூடிய வந்து இதுதான் வந்து பிரபுபாதர் வந்து அந்த அத்தியாயத்துல நம்ம வந்து சொல்றாரு.
வெளியில இருக்கக்கூடிய நம்ம சூரியனை பார்க்கும்போது முதல்ல எது தெரியுது அப்படின்னா வெளிச்சம் வந்து, இது வந்து சூரியனோட இது ஒளி வட்டம் வந்து தெரியாது. அதுக்கு அடுத்தது உள்ள வந்து கிரகம் அப்படின்ட்டு தெரியுது. இந்த உள் கிரகம் வந்து நம்மளுக்கு எல்லாம் தெரியறதா தெரியல. நம்மளுக்கு வந்து ஆதித்யா அப்படின்னு ஒரு சேட்டலைட் அமைச்சிருக்காங்கல்ல, அது வந்து உள்ள கிரகத்துல என்னெல்லாம் இருக்கு அப்படின்றது கண்டிப்பா பகவான் வந்து வழிபடுறதுக்கு 3 நிலைகள் இருக்கு. ஒண்ணு வந்து பிரம்ம நிலை, அதாவது ஜோதி வடிவம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா, எல்லாருடைய இதயத்திலும் இருக்கக்கூடிய பரமாத்மா. மூன்றாவது நிலை அந்தர்யாமின்னு சொல்லலாமா மாதாஜி? ஆமா, மூன்றாவது நிலை வந்து பகவான். அவர் தான் வந்து எல்லாரையுமே வந்து நம்ம கண்ட்ரோலர், மேனேஜர், எல்லாமே கம்ப்ளீட். அந்த அனைத்து உலகத்துக்கும் சொந்தக்காரர் அதுதான். நாம எல்லாருமே வந்துட்டு போறவங்க. சோ இது 3 விதமாக வழிபடுவார்கள் மக்கள் அப்படின்ட்டு. சோ பிரம்மன், பரமாத்மா, பகவான். அர்ஜுனோட கேள்விக்கு வந்து பதில் சொல்றேன் 11-30 வரைக்கும். நான் யார் அப்படின்றது வந்து நம்ம யாரு, இந்த தேகம் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அதாவது தேகினோ அஸ்மின் யதா தேகே கௌமாரம் யௌவனம் ஜர ததா தேகாந்தர பிராப்தி தீரஸ்திர ந முஹ்யதி. தேகத்தை ஹரே கிருஷ்ணா, தேகத்தை உடையவனின் உடல் வந்து நம்ம உடல் வந்து மாற்றம் வந்துட்டே இருக்கு இல்லையா? என்ன மாற்றம் அப்படின்னா, குழந்தை பிறந்தது அப்படின்னா எப்பவும் அது குழந்தையாவே இருக்கிறது இல்ல. மாசம் ஆக ஆக அது வந்து வளர்ந்துட்டே வரும், நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து நடக்க ஆரம்பிச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகும், 1 வயசு ஆகும், 2 வயசு ஆகும் அப்படின்னு. சோ அந்த அந்த மாதிரி நம்ம வந்து உடம்பு வந்து மாறிண்டே வந்து இருக்கும். அப்புறம் வந்து ஸ்கூல் போவோம், அப்புறம் வந்து 10th ஸ்டாண்டர்ட் படிப்போம், அப்புறம் வந்து ஒரு மிடில் இதுன்னு வரும், டீனேஜ்ன்ட்டு வந்து வரும். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து 26 வயசு 21 வயசு அப்படின்னா அந்த பிரம்மச்சாரி இருக்கக்கூடிய அந்த நிலைகள்ல வந்து வருவோம். அதுக்கு அடுத்தது வந்து கிரகஸ்தன் அப்படின்ற ஒரு இதுக்கு வருவோம். அப்புறம் வந்து மிடில் ஏஜ் வரும், அப்புறம் வந்து ஓல்ட் ஏஜ்ன்னு வரும், ஜரா அப்படின்றது. அப்புறம் வந்து வியாதி, அதாவது வியாதி வந்து நிறைய பேர் வந்து இறக்கக்கூடிய தன்மையும் இருக்கு. எனக்கு வியாதியே வராது அப்படின்னா நம்ம இறக்கிறதுக்கு ஏதோ ஒரு காரணம் வந்து இருக்கும், அதுதான் வந்து வியாதி அப்படின்ட்டு வந்து. கடந்த இளமை முதுமை இன்றி கடந்து செல்வதை போல ஆத்மா வந்து மரணத்தின் வந்து வேரோடலுக்கு மாற்றம். எப்ப வந்து நம்ம காலையில எழுந்த உடனே குளிச்சுட்டு வேற ட்ரெஸ் போட்டுக்கணும், அதே ட்ரெஸ் போடுறது கிடையாது இல்லையா? குளிச்சுட்டு வேற ட்ரெஸ் போட்டுக்கிற மாதிரி இந்த ஆத்மா வந்து இந்த உடலை விட்டுட்டு இன்னொரு உடலுக்கு வந்து ட்ரெஸ் மாத்துற மாதிரி அது நிதான புத்தி, நிதானமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து இது போன்ற மாற்றத்தால் வந்து திகைப்பதே வந்து கிடையாது. எந்த ஒரு எந்த ஒரு சந்நியாசம் துறவரம் மேற்கொண்டிருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே இதெல்லாமே கடந்து சென்றவர்கள். இதெல்லாமே அவங்களுக்கு வந்து தெரியும். நம்ம எல்லாமே வந்து டெம்பரரியா தான் நம்ம இங்க இருக்கோம். பர்மனண்டா இருந்தா அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்மளாம் வந்து பர்மனண்டா இருக்க போறோம்னு சொல்லிட்டுதான் சொந்த வீடு, 1 வீடு இல்ல, 2 வீடு இல்ல, 3 வீடுன்ற மாதிரி வாங்கி வச்சுட்டு இருப்போம். நகை வந்து நம்ம இது பர்மனண்டா இருந்து நம்ம அனுபவிக்கிற மாதிரி அந்த நகை இந்த நகை அப்படின்னு சொல்லிட்டு 200 பவுன் 300 பவுன்லாம் வந்து வாங்கி வச்சிருப்போம். புடவைகளா பாத்தீங்கன்னு வச்சுக்கோ, அவ்வளவு வந்து அடுக்கி வச்சிருப்போம். சோ செருப்பா அவ்வளவு அடுக்கி வச்சிருப்போம். இது எல்லாமே வந்து நம்ம எல்லாமே வந்து ஜட பூமியில இருக்கிறதுனால அந்த ஜட கலங்கங்கள்னால நம்ம வந்து இதெல்லாம் பாதிப்பு வந்து பேராசை ஜாஸ்தி நம்மளுக்கு. அப்புறம் வந்து நம்ம எல்லாமே வந்து ரஜோகுணம், அதாவது நான் என்னமோ இந்த உலகத்தை ஆளுகின்றனால நம்ம அந்த மாதிரி வந்து பாக்குறோம். ஈவன் படிப்பெல்லாம் கூட அதுதான் வந்து சொல்றாங்க. படிப்பெல்லாம் கூட நிறைய பேர் வந்து அது எத்தனை 3 PhD 4 PhD எல்லாம் வந்து வாங்கி வச்சுட்டு இருப்பாங்க. அதெல்லாமே வந்து நம்ம மறையும் போது அத்தனையும் மறைஞ்சு போயிடும். ஒண்ணு நம்மளோட வரப்போறது என்ன அப்படின்னா பக்தி. நான் இந்த ஜென்மால நான் வந்து பக்தி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு 20% பக்தி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அடுத்த ஜென்மால அந்த 21வது% தான் நம்ம வந்து தொடருமா மொழிய 0ல இருந்து ஆரம்பிக்கணும். நம்ம வந்து அடுத்த ஜென்மா எடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஜென்மால நம்ம 4 PhD வாங்கியிருப்போம். அடுத்த ஜென்மா எடுத்தாச்சு அப்படின்னா எல்கேஜில இருந்தா எல்கேஜில இருந்தா திரும்பி வந்து ஆரம்பம் வழிய. அதுதான் வந்து பகவான் வந்து சொல்றாரு, பகவத் சேவை வந்து அவ்வளவு வந்து உன்னதமானது. அது வந்து ஜென்மமா வந்து தொடர்ந்து பகவத் சேவையில இருக்கதான் நம்மளுக்கு வந்து இந்த உடல் அப்படின்றது கிடைக்காம பகவானுடைய லோகத்துக்கு நம்ம செல்லக்கூடியது. இது வந்து யாருக்கு வந்து தெரியும் அப்படின்னா, நிதானமாக புத்தி உடையவர்களுக்கு இது வந்து இந்த மாற்றம் வந்து அவங்க வந்து ஐயோ நான் இறந்து போறேன்னா அப்படின்ற அந்த பயம்லாம் வந்து வரவே இல்லை.
அடுத்தது வந்து இது வந்து இந்த ஆத்மா நம்ம சொல்றது, இந்த ஆத்மா வந்து எப்படிப்பட்டது அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்கணும். இது எந்த மாதிரியான வாட் இஸ் இட் மேட் ஆஃப் அப்படின்னு சொல்லி, வாட் இஸ் ஆத்மா, வாட் இஸ் இட் மேட் ஆஃப் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பாக்குறோம் இல்லையா. சோ அது மாதிரி இது வந்து நைனம் சிந்தந்தி சஸ்திராணி, நைனம் நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவகஹ ந சைனம் क्लेदयन्त्यापो न शोष्यति मारुतः. हरे எப்படி कृष्ण. மாருதம் அப்படின்னால காற்று அப்படின்றத வந்து அர்த்தமாகின்றது. சோ இந்த ஆத்மாவானது எப்படிப்பட்டது அப்படின்னா, அது வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு மெட்டீரியல் வந்து கிடையாது. மெட்டீரியல் அப்படின்னா நம்ம வந்து ஒரு கல் எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா, அந்த ஆத்மா வந்து இந்த கல்லு மாதிரியே வந்து இப்போ வந்து ஒரு சாஃப்ட் கிளாத்தா அதுவும் வந்து கிடையாது. ஸோ ஆத்மா அப்படின்றது என்ன அப்படின்னா, அதெல்லாம் வந்து மெட்டீரியலா இருக்கிறது எல்லாமே நீங்க உடைக்க முடியும், கட் பண்ண முடியும். அப்படியே உலர்த்தி துணியா இருந்ததுன்னா எடுத்து காய போட முடியும். அதெல்லாம் வந்து பண்ண முடியும். ஆத்மாவானது அப்படி வந்து கிடையவே கிடையாது. ஆத்மாவுடைய சைஸ் வந்து என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய முடி இருக்குல்ல, ஒரே ஒரு முடி எடுத்துட்டு அது கடைசி அந்த நுனிய வந்து 1/10,000 டைம்ஸ் ஒரே ஒரு முடியை எடுத்துட்டு அதுல 10,000 பகுதியில ஒரு பகுதி தான் வந்து இவ்வளோ சிறுசு, கடுகோடைய சிறுசு அப்படின்னு சொல்லல, அந்த மாதிரி. அதுதான் அணு ஆத்மா அப்படின்ட்டு வந்து சொல்றேன். நம்மளோட எல்லாமே வந்து அணு ஆத்மா, பகவானோட வந்து விபு ஆத்மா அப்படின்றது வந்து இந்த மாதிரி வந்து மஜ்ஜை, போன்ஸ், அப்புறம் வந்து நரம்புகள் அதெல்லாம் வந்து கிடையாது. பகவானுக்கு அதெல்லாம் வந்து கிடையாது. அதனாலதான் பகவான் வந்து எங்க இருந்தாலும் எப்படி ஒண்ணாலும் அவர் வந்து ரீச் அவுட் ஆக முடியும் நம்மளுக்கு. நம்ம வந்து இங்க நம்ம இருந்த பகவான் வந்து வைகுண்டத்துல இருப்பார். நம்ம இங்க காலையில நைவேத்தியம் பண்ணினோம்னு வச்சுக்கோங்க, அங்க அந்த இடத்துல வந்து அவர் பிரசாதம் சாப்பிட்டு அந்த மாதிரி வந்து அவருடைய உடம்பு அவர் வந்து விபு ஆத்மா அப்படின்னு இருக்கிறதுனால. அணு ஆத்மா அப்படின்றது ரொம்ப கடுகினும் சிறிதான அந்த ஆத்மா. அதுதான் நம்மளுடைய எல்லா இதுக்கும் வந்து நம்மளுக்கு வந்து உயிர் ஊட்டக்கூடியது, ஒளி ஊட்டக்கூடியது, நம்மளுடைய செய்கள்லாம் வந்து செய்யக்கூடியது. இந்த ஆத்மாவானது கையில பிடிச்சுன்னு அதை வந்து ஆயுதத்தால கட் பண்ண முடியாது, தாக்க முடியாது, துண்டு பண்ண முடியாது, நெருப்பை போட்டு எரிக்க முடியாது அந்த ஆத்மாவை. நீ இப்போ ஒருத்தர் இறந்து போயாச்சு அப்படின்னா ஆத்மாவோட சேர்த்து எரிச்சிட்டேன்னு யாருமே வந்து சொன்னது கிடையாது. ஆத்மா வந்து தனியா போயிடும். ஆத்மா போனதுனால்தான் நம்ம வந்து இறந்து போயாச்சு, பூத உடல் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. எரிக்கவும் முடியாது. நீரால ஒரு தண்ணி ரொம்ப அழுக்கா போயிடுது அப்படின்னு சொல்லி தண்ணி போட்டு அலசறது அப்படின்றதும் கிடையாது. காற்று வருதா அது அப்படியே அது வந்து தள்ளின்னு போயிடும் அப்படின்றதும் வந்து கிடையாது. எந்த இதுனாலும் ஆத்மாவை வந்து அழிக்கவே முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இவருக்கு வந்து எடுத்து சொல்றாரு அர்ஜுனனுக்கு, அர்ஜுனா நீ வந்து நினைக்கிறியே உன்னுடைய சித்தப்பா, உன்னுடைய தாத்தா, உன்னுடைய குரு அப்படின்லாம் நீ நினைக்கிறியே, உன்னோட கசின்ஸ் எல்லாம் நினைக்கிறியே, அவங்களுடைய ஆத்மாதான் வந்து வெளியில இருக்க முடியும். இது அவங்களுக்கு வந்து உயிர் கொடுத்துட்டு இருக்கு. ஆனா இந்த உடல் தான் இந்த செய்கைகள்லாம் வந்து செஞ்சிருக்கு. உனக்கு இந்த விஷம் கொடுத்தது அதெல்லாமே வந்து இந்த உடல் தான் வந்து செஞ்சது. நீ எதை கொல்ல போகின்றாய் அப்படின்னா, நீ இந்த உடலை தான் நீ வந்து கொல்ல போகின்றாய் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு உதாரணம் வந்து சொல்லலாம் அப்படின்னா, நீங்க நிறைய வந்து பசங்க வந்து டீச்சர்ஸ் எல்லாம் என்ன ஸ்கூல்ல வந்து பசங்க என்ன சொல்லுவாங்க, ஸ்கூல் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது என்னடா உங்க அம்மா மிஸ் என்ன சொன்னா அப்படின்னு கேட்கும்போது பசங்க என்ன சொல்லுவாங்க, அம்மா எப்ப பார்த்தாலும் எனக்கு திட்டிகிட்டே இருக்காங்கம்மா மிஸ் அப்படின்னு. நம்ம என்ன பண்ணுவோம், பையன் சொல்றது அப்படியே எடுத்துட்டு போய் கேட்போம், என்ன மிஸ் திட்டிகிட்டே இருக்கீங்களா? இல்ல அவனை திட்டல, நானு அவன் என்ன செஞ்சான்னு கேளுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய அவனை திட்டுறது கிடையாது. இது வந்து பகவான் வந்து அந்த மாதிரிதான் வந்து நிர்ணயமே வந்து பண்ணியிருக்காரு. அவனை வந்து திட்டத்துக்கு வந்து முடியாது. இது வந்து அந்த செஞ்ச காரியத்தை திட்டுறதுனால்தான் அவன் உடனே என்ன பண்றான், என்ன திட்டான் அப்படின்ட்டு நம்ம அதனால நம்ம வந்து எந்த காரியம் வந்து நற்காரியம் செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு பாராட்டுதல், கெட்ட காரியம் எதா பண்ணினா அதுக்கு வந்து கண்டிப்பா வந்து தண்டனை வந்து அவனுக்கு வந்து அந்த உடம்புக்கு வந்து கொடுத்தாகணும் அப்படின்றதுதான் இங்க வந்து பகவான் வந்து அர்ஜுனர்கிட்ட திருப்பி வந்து சொல்லுவாங்க. இங்க வந்து ஒரு மரத்துல வந்து 2 பறவைகள் இருக்கு. 2 பறவைகள்ல வந்து ஒரு பறவை வந்து பாத்தீங்க அப்படின்னா அது தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய பழத்தெல்லாம் வந்து சாப்பிட்டு இருக்கு. அந்த பழம்ன்றது என்ன அப்படின்னு, அந்த பறவை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆத்மா. அந்த ஆத்மா வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா அந்த பழம் வந்து எடுத்து சாப்பிடுது. பழம்ன்றது என்ன அப்படின்னா, நாம எதற்காக இந்த பூமியில படைக்கப்பட்டோம் அப்படின்னா இந்த இதெல்லாம் வந்து நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். சோ அந்த காரியங்கள்லாம் அந்த செய்கைகள்லாம் பண்றதுக்காக அந்த பழம் வந்து சாப்பிட்டுட்டே வந்து இருக்கு. இன்னொரு பறவை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இந்த பறவையை வந்து பழம் சாப்பிட்டு இருக்க பறவையை வந்து பார்த்துட்டு இருக்கு. அதுதான் வந்து நம்மளுடைய
பரமாத்மா. அந்த பரமாத்மா வந்து நம்ம உள்ள இருந்துட்டே இருக்காரு. நம்ம வந்து சொல்றோம் இல்லையா, நான் யாருக்கும் தெரியாத எடுத்துனுட்டேன் அப்படின்னு. யாருக்கும் தெரியாத நம்ம எதுவுமே வந்து எடுத்துன்னு வரவே முடியாது. உள்ள இருக்கிற பகவான் நம்ம வந்து கூடவே இருந்து அவர் பார்ப்பார். சொல்லுவார், புத்தி வந்து சொல்லுப்பா, புத்தின்றதுதான் பகவான். பகவான் வந்து சொல்றது அதை எடுக்க கூடாது அப்படின்னு சொன்னா. ஆனா மனம் வந்து என்ன அப்படின்னு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ஸ்வீட், ஆனாலும் நான் எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு எக்ஸ்கியூஸ் வந்து நம்ம சொல்லுவோம். அதனால பகவான் கூடவே இருந்து பார்க்கக்கூடியவர். அடுத்தது வந்து பதில், இரண்டாவது கேள்விக்கான பதில், இன்பமின்மை அப்படின்றதுக்கு பதில். பாஷ்யவாதாம்ச பகூன் வதிஷ்யந்தி தவாஹிதாக நிந்தஸ்தவ சாமர்த்தியம் ததோ துக்கதரம் அனூகிம். அன்பில்லாத வார்த்தைகள். சோ நீ இப்போ வந்து கீழே வச்சுட்டு நீ உன்னோட இதெல்லாம் அது என்ன ஆகும் அப்படின்னா, அன்பில்லாத வார்த்தைகள் சொல்லி, பாத்தியா இவன் ரொம்ப வில்லாளி வீரன் நான் சொல்லிட்டான், இப்ப இந்த மாதிரிலாம் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பத்தி எல்லாரும் போய் உன்னோட எதிரிகள்லாம் போய் உன்னை வந்து நிந்திப்பாங்க. பாரு இவன் பெரிய இதுன்னு நினைச்சுட்டு இருந்தான். நம்ம கடைசியில பார்த்தா ஒண்ணுமே இல்ல, போருன்னு வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் கீழே போட்டு அவன் புறம்பது நின்றுட்டு ஓடுறதுக்கு தான் அவன் பார்த்துட்டு இருக்கான் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இது வந்து இதெல்லாம் கேட்கும்போது அவனுக்கு துன்பம் வரும் இல்லையா அப்படின்ட்டு அது கிருஷ்ணர் வந்து அர்ஜுன்கிட்ட வந்து கேட்கு. இது வந்து மிகுந்த துன்பம் தரக்கூடியது, வேற என்ன இருக்க முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இதோட துன்பம் தரக்கூடியது வேற என்ன இருக்க முடியும்? நீ வந்து சிறந்த வீரன், பட் உன்னை வீரத்தை வந்து அவங்க நிந்திக்கிறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதே இதுக்கு இன்னொரு ஸ்லோகம் அல்லவா அப்படி சொல்ற. படிக்கிற மாதாஜி. அதான் நான் படிக்கிறேன். हतो वा प्राप्स्यसि स्वकर्म जित्वा वा भोक्ष्यसे महीम् तस्मादुष्ट कौन्तेय युद्धाय कृत निश्चयः. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால், இங்க வந்து பகவான் வந்து உத்தரவாதம் தர்றது எல்லாருக்குமே வந்து உத்தரவாதம். யாரெல்லாம் இந்த போர்க்களத்தில், குருக்ஷேத்திரம் என்ற போர்க்களத்தில் இருக்கின்றார்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. அது தர்மக்ஷேத்திரம் அப்படின்னு. நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடைவாய். நீ வந்து ஒன்னும் நீ வந்து இழக்க போறது எதுவுமே கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு பகவான். நீ ஒண்ணுமே இழக்க போறது இல்லை. நீ இறந்துட்ட அப்படின்னா நீ சொர்க்கத்துக்கு போவ. வெற்றி பெற்றால் என்ன ஆகும் அப்படின்னா இந்த உலகத்தையே நீ ஆளலாம், இவ்வுலகினை நீ அனுபவிக்கலாம் என்பதை உறுதியோடு நின்று போரிடுவாயாக அப்படின்ட்டு வந்து போர் புரிய சொல்றாரு. அதுதான் இங்க வந்து சொல்றாரு. 2.40 38 नेहाभि क्रम नासो अस्ति प्रत्यवायो न विद्यते स्वल्पमप्यस्य धर्मस्य त्रायते महतो भयात्. முயற்சியில தான் பகவான் சொல்றாரு, நீ இது முயற்சி பண்ண போற, நீ போர்தான் இட போற இல்ல, அதுதான் ஒரு முயற்சி தான். ஒரு முயற்சி தான் பண்ண போறீங்கள, இதுல வந்து குறைவோ இழப்போ எதுவுமே இருந்து இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காணும். நீ போரிட்ட கண்ணல் தான் பசங்களை எல்லாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நீ வெற்றி பெறணும்ன்றது இல்லை, நீ எல்லா காம்படிஷன்லயும் நீ வந்து பார்ட்டிசிபேட் பண்ண, நீ பிரைஸ் வாங்கணும்ன்றது இல்லை, நீ ஏன் காம்படிஷன்ல ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா அப்பதான் நம்மளுக்கு வந்து அந்த பயம் போகும். பிராக்டிஸ் பண்ண பண்ண பயம், அதுதான் வந்து அபியாசம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு பகவான். அபியாசம் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து பயம் போகும். இதெல்லாம் நாள் சண்டை போட ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். சண்டை போட ஆரம்பிச்சுட்டு அப்புறம் அதே வந்து பிராக்டிஸ் ஆகும். இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள நம்மளுக்கு வந்து அந்த பிராக்டிஸ்ல வந்து வந்துடும், கண்டிப்பா அந்த சண்டை போடணும் அப்படின்னு. ஸோ அது மாதிரிதான் இங்க வந்து சொல்றாங்க. இப்ப வந்து இது 3 இது வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா இது வந்து ஒரு ஸ்டோரி தான். ஏன்னா இந்த எலி வந்து பாத்தீங்க அப்படின்னா தூரத்துல ஒரு சின்னதா ஒரு விளக்கு வந்து ஒரு இடத்துல வந்து எரிஞ்சுட்டு இருக்கு. அந்த ஃபுல்லா விளக்கு வந்து எரியல, சின்னதா ஒரு ஒரு அணைய போற மாதிரி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல வந்து ஒரு விளக்கு எறிகிற மாதிரி இருக்குது. இப்ப எலி வந்து நினைச்சுட்டு இருக்கு, அது பழம் நினைச்சுட்டு அதை போய் வந்து டக்குன்னு இழுக்க போற உடனே என்ன ஆகுது அப்படின்னா அது நல்லா கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிடுது. ஸோ இந்த அந்த எலி வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த இடத்துக்கு வந்து ஒளியை வந்து கொடுத்துருக்கு. இதை வந்து பகவான் வந்து நோட் பண்ணி என்ன பண்றாரு, அடுத்த ஜென்மால அந்த எலிக்கு வந்து இது வந்து பண்றாங்க. அது எந்த ஒரு துன்பமும் பண்ணாம அதை வந்து கொழுந்து விட்டு எரியறதுக்கு அது ஹெல்ப் பண்ணிட்டு, சோ இவன் தான் வந்து தகுதியான ராஜாவாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த எலி வந்து அடுத்த ஜென்மால வந்து ராஜாவா வந்து பிறக்க.
அதே மாதிரி இங்க கீழே வந்து ஆஞ்சநேயர் என்ன அப்படின்னா லங்கைக்கு வந்து போறாரு, சீதையை மீட்டெடுத்துடலாம் அப்படின்னு வந்து போறாரு. ஆனா அந்த போற இடத்துல என்ன பண்றாரு, எல்லாருக்கும் வந்து ஒரு பயமுறுத்தல் வந்து கொடுத்துட்டாரு அவரு. எப்படி பயமுறுத்தல் கொடுத்தாரு அப்படின்னா, இந்த அந்த வனம் அசோகவனத்தை வந்து நிறைய துவம்சம் பண்ணிட்டு எல்லாரும் அந்த இருக்கக்கூடிய வீரர்கள்லாம் போய் ராவணன்ட்ட போய் முறையிட்டு ராவணன் வந்து அவர் கூப்பிட்டு அவரோட வால்ல வந்து இதை வச்சுட்டார், நெருப்ப வச்சுட்டார். இது வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து அவமானம் அப்படின்றது கிடையாது. இது மூலமா என்னோட பகவான் யாரு அப்படின்றது அவனுக்கு வந்து காமிக்கணும், அவருடைய ஸ்ட்ரென்த் என்னன்றது காமிக்கணும். ஏன்னா ஒரு சாமானியனாக எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு என்ன பண்றாரு, எல்லா இடத்துலயும் போய் அந்த லங்கை மாளிகையை வந்து கொழுந்து விட்டு எறிகிற மாதிரி. இது என்ன அப்படின்னா யாருக்காக பண்ணாரு அப்படின்னா பகவானுக்காக. அதனால அவருக்கு வந்து பாவ செயல். அதுதான் இங்க வந்து சொன்னா, நீ வந்து எந்த ஒரு காரியமும் வந்து பகவானுக்காக பண்ண அப்படின்னா பாவ செயல் எதுவுமே வந்து வராது அப்படின்றது. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ராவணனுடைய தம்பியான விபீஷணன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய அண்ணாக்கு எவ்வளோ வந்து சொல்லி பார்த்துட்டாரு, இந்த மாதிரி சீதையை நீ இந்த மாதிரி கொண்டு வந்தது தப்பு, அந்த மாதிரி இன்னொருத்தரோட மனைவியை கொண்டு வந்து நீ வந்து இங்க இம்சிக்கிறதும் வந்து ரொம்ப தப்பு, திரும்பி கொண்டு போய் விட்டுடு அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லுவா. ஆனா அண்ணா வந்து கேட்கவே இல்லை. சோ அவருக்கு என்ன பயம் அப்படின்னா, நம்ம இங்கேயே இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கும் அந்த மாதிரி பவர் ஆஃப் அசோசியேஷன் அப்படின்னு நம்மளுக்கும் எங்கேயாவது அந்த புத்தி வந்துருக்கோதே அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணாரு. நான் வந்து பகவானுக்காக ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் என்ன பண்ணாரு, ராமருடைய இதுல பாதார விந்தத்துல வந்து சரண் அடைஞ்ச உடனே லக்ஷ்மணன் எவ்வளவு சொல்றாரு, ஆஹா அவன் எதிரி கேம்ப்ல இருந்து வந்திருக்கான், நீ வந்து இது கூட அபயம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு போது பகவான் வந்து சொல்றாரு, ராமர் வந்து சொல்றாரு, இல்ல இல்ல அவன் என்ன சரண் அடைஞ்சிட்டான், நான் என்ன சரண் அடைஞ்சாச்சு அப்படின்னா நிச்சயம் அவனுக்கு நான் வந்து அபயம் அளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு என்ன பண்றாரு, போரெல்லாம் ஆரம்பிச்சு முடியறதுக்கு முன்னாடியே விபீஷணனுக்கு வந்து சரணாகதியும் ஆயிடுத்து, விபீஷண பட்டாபிஷேகம் அவர் வந்து பண்ணிட்டாரு. என்ன அப்படின்னா அவருடைய சரணாகதி. அவர் யாருக்காக வந்தாரு அப்படின்னா பகவானுக்காக. பகவானுடைய காரியம் வந்து நல்லபடியா நடக்கணும், அவருடைய காரியம் வந்து வெற்றி பெறணும். அந்த நம்மளுடைய பூமியான ஸ்ரீலங்கா வந்து ஒரு புண்ணிய பூமி ஆகணும் அப்படின்ற எண்ணத்துல தான் அவர் வந்து வந்தாரு வழிய வேற யாருக்கும் தனக்கு தான் வந்து ராஜ்யம் ஆடணும் அப்படின்றதுலாம் அவர் வந்து வரவில்லை. அதுதான் இங்க வந்து இதை வந்து 5வது வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னா இருமன்னத்துக்கு பதில் அளிக்கின்றார். இருமனம் என்ன அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்கள் வந்து பலவாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, நம்மளோட கான்சென்ட்ரேஷன் இருக்காது. நம்மளுடைய எண்ணம் வந்து ஸ்ட்ரெயிட்டா ஒரே ஒரு கோல் வச்சுக்கணும், இந்த கோல்ல வந்து ரீச் ஆகணும் அப்படின்றதுதான் நம்ம வந்து இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்லோகம். நிறைய இடத்துல இதை வந்து ரிப்பீட் பண்ணிட்டே இருப்பாங்க. व्यवसायात्मिका बुद्धिर एकेह गुरुनंदन बहुशाखा ह्यनन्ताश्च बुद्धयो अव्यवसायिनां. இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். இவர்களது லட்சியம் ஒன்றே, ஒரு குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. பகுஷாக்கான்றது பல கிளைகள் அப்படின்றது வந்து விவசாயத்துக்கு புத்திரம் அப்படின்னா ஒரே குறிக்கோள். யாரெல்லாம் வந்து பகவானை வந்து சரணடையும் நடக்க அவங்களோட ஒரே குறிக்கோள் வந்து பகவானுடைய பாதார வந்தங்கள்ல போறதுதான். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எப்பவுமே வந்து உறுதியாக இருப்பார். யார் வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்காங்களோ அவங்க வந்து கண்டிப்பா வந்து உறுதியோட இருப்பாங்க. நான் என்னோட இலக்கு வந்து பகவானை சென்றடைவது. ஸோ அவங்களோட லட்சியம் வந்து ஒண்ணுதான். ஸோ அந்த லட்சியம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம அதுல இருந்து மாற மாட்டோம். நம்மளுடைய அதெல்லாம் அதுக்குள்ள நிறைய வந்து டெஸ்ட் எல்லாம் வந்து பகவான் வந்து பண்ணுவாங்க. அவர்கிட்ட வந்து போறது வந்து சாமானியம் வந்து கிடையாது. ஏன்னா திரும்பி வர முடியாது, திரும்பி வராத ஒரு லோகத்துக்கு தான் நம்ம வந்து போகணும் அப்படின்ட்டு ஆசை. இந்த திருப்பி இந்த கலியுகத்துல நம்ம பிறந்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் வந்து நம்மளுக்கு வந்து வந்து நிம்மதியே வந்து இருக்காது. அதுதான் இங்க வந்து சொல்றாரு. இதுல பல கிளைகளை நம்ம உறுதியே இல்லாத ஒரு மனம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா பல கிளைகளை வந்து கொண்டது. அது திங்க் பண்ணும், இது திங்க் பண்ணும் அப்படின்ட்டு. அதனால நீ எப்பவுமே எப்படி இருக்கணும், உறுதியோட இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுங்க. அர்ஜுனன் வந்து துரோணர் வந்து டெஸ்ட் வைக்கிறார். பரீட்சை என்ன பரீட்சை அப்படின்னா எல்லாருக்கும் இந்த பரீட்சை வைக்கிறாரு. ஒரு மரத்தை காமிச்சு அந்த மரத்துல என்ன தெரியுது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்றாரு. அர்ஜுனன் டேர்ன் வந்த போது அர்ஜுனன் சொல்றாரு, அந்த மரத்துல நீ என்ன பாக்குற அப்படின்னா ஒரு பறவையோட கண்ணை தான் நான் பாக்குறேன்.
உடனே இந்த இலக்கை வந்து அடி அப்படின்ட்டு. ஏன்னா ஆசிரியரோட எண்ணமும் அதுதான். எந்த ஒரு மாணவன் வந்து கண்ணுதான் நான் பாக்குறேன் அப்படின்னு சொன்னா அவன் தான் சிறந்த மாணவன் அப்படின்னு மனசுலயே அவர் வந்து தீர்மானம் பண்ணிட்டார். அர்ஜுனன் வந்து அந்த மாதிரி சொன்ன உடனே அவர் ரொம்ப சந்தோஷமாயிடும். நீ இலக்கை வந்து அடி அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இங்க வந்து நம்ம பார்க்கணும். ஒரு இலக்கு வந்து ஒண்ணாக இருந்து அப்படின்னா நம்ம நிச்சயம் வந்து அதுல இருந்து தவறவே மாட்டோம் அப்படின்ட்டு வந்து कर्मण्येवादि कारस्ते मां बलेषु सुधा कदाचन मा कर्म बले हेतुर्भुः मा ते संगो अस्त्व कर्मणि. இது வந்து நம்ம இந்த மகாபாரதம் சீரியல்ல இது வந்து பார்த்திருக்கேன், நிறைய வந்து கேட்டிருக்கோம். கர்மண்ணே வாதிகாரஸ்ய அப்படின்ற அது வந்து கர்மனே அப்படின்னால நம்ம நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை வந்து நம்ம வந்து பண்ணணும் அப்படின்ட்டு கடமை என்ன அப்படின்னா இந்த ஒவ்வொருத்தருக்கு வர்ணாசிரமம் அப்படின்னு வர்ணாசிரம தர்மம் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்ரர்கள் அப்படின்ட்டு இது வந்து இந்த எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய குணங்கள் அப்புறம் அவங்களுடைய செய்கைகள் எல்லாத்துக்கும் சேர்த்துதான் இந்த வந்து ஒரு இதுவாக பிரிக்கப்பட்டார்கள் அப்படின்ட்டு வந்து பிராமணர்கள் அப்படின்னா எல்லாருமே வந்து பிறப்பால வந்து பிராமணனா இருக்கலாம். ஆனா அவங்களுடைய செய்கைகள் வந்து பிராமணத்துவம் இல்லை அப்படின்னா அவங்க வந்து பிராமணனாக பிறந்தாலும் பிராமணர்கள் வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடியவர்கள் சத்திரியர்கள், வைஷ்யர்கள் அவங்க வந்து பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் நிறைய வந்து அவங்களுக்கு இருக்கும். பிராமணிக்கல் குவாலிட்டிஸ்ன்றது நம்ம 13வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்ப்போம். அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருந்து அவங்க ஆனா இந்த நிலையில இருக்கிறதுனால அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்களை வந்து பிராமணர்கள் அப்படின்னு அழகா வந்து சொல்லலாம் அப்படின்றாங்க. அதனாலதான் இஸ்கான்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இதா இருந்தாலும் அந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் இருந்ததுன்னா அவங்க வந்து குருமாராக அப்படிங்கிற இதை வந்து கோட்பாடை வந்து நம்ம வந்து செய்கையால மாத்திரம் இல்ல குணங்களால நம்ம வந்து நம்மளுடைய எண்ணங்களாலேயும் குணங்களாலேயும் நம்ம வந்து பிராமணனாக திகழ்ந்தால் நம்ம யார ஒன்னாலும் பிராமணர்களாக ஆக முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ராமானுஜர் வந்து அது மாதிரி வந்து குருவை வந்து பண்ணியிருக்காரு ராமானுஜாச்சாரி. உனக்கு இங்க பிராமணர்களுக்கு உண்டான காரியம் என்ன, வேதங்களை கற்பது, பிறருக்கு நன்மை தீமைகள் என்ன அப்படின்றது எடுத்து சொல்வது பிராமணனுடைய கடமை. அது சிறந்த ரொம்ப சொல்லணும் அப்படின்னா ஆசிரியர்களாக திகழக்கூடியவர்கள் வந்து பிராமணர்கள். நீங்க அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஆசிரியர்கள் வந்து பிராமணர்களாக தான் வந்து இருந்தனர். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சத்திரியர்கள் வந்து போரிடுங்க நாட்டை காக்கிறது தான் அவங்களுடைய தொழில். இப்போ வந்து சத்திரியர்கள் வந்து இப்போ ஒரு ஆர்மியில நிறைய பேர் வந்து வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆர்மியில வந்து அவங்க வந்து எதிரிகளை போரிடும் போது அவங்க வந்து யாராவது கொண்டுட்டாங்க அப்படின்னா அது பாவ செய்யலாம் கிடையாது மாதாஜி. ஏன் பாவ செயல் கிடையாது? அவங்க கொண்டுட்டாங்க நம்மளை பாதுகாக்கிறதுக்கு தான் அவங்க பண்றாங்க. யாருக்காக பண்றதுன்றது ரொம்ப முக்கியம். பிறருக்காக பண்றாங்க. நாட்டுக்காக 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 பண்றாங்க. ஒரு சத்திரியனோட இது என்ன அப்படின்னா தர்மம் என்ன அப்படின்னா நாட்டுக்காக மக்களை பாதுகாக்கிறது அப்படின்றதும் பெண்களை பாதுகாக்கிறது தான் அவங்களுக்கு வந்து தர்மம் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. எந்த நேரத்திலயும் அவங்க வந்து அதுல வந்து போகக்கூடாது. அதனாலதான் அவங்களோட உடம்பு வந்து பாத்தீங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடியது அப்படின்றது. சத்திரியனா இங்க வந்து இவர் வந்து சத்திரியனாக இருக்கார். அர்ஜுனா நீ வந்து ஒரு சத்திரியன். உன்னோட இது என்ன கடமை என்ன? போரிடணும் அப்படின்தான் உன்னோட கடமை. எந்த இடத்துல அநியாயம் நடக்கிறதோ அந்த இடத்துல நீ போரிடணும் அப்படின்றதுதான் உன்னோட தர்மம். ஆனா நீ என்ன பண்ற? நான் போட்டோமா விட்டுட்டு போயிட்டோமா அப்படின்ட்டு நீ வந்து கேக்குறீ. இது வந்து தர்மமா அப்படின்ட்டு அவர் வந்து கேட்கிறாரு. அடுத்தது வந்து வைஷ்யர்கள் என்ன அப்படின்னா அவங்களுடைய கூட வந்து பிசினஸ் பண்றது, விவசாயம் பண்றது இதெல்லாம் தான் அவங்களுடைய தொழில். சோ அவங்க வந்து அந்த கடமையில இருந்து அவங்க வந்து தவறக்கூடாது. சூத்திரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மற்ற எல்லாருக்குமே வந்து ஹெல்ப் பண்றதுக்கு இந்த சூத்திரர்கள் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. 3 பேருக்கும் வந்து ஹெல்ப் பண்றது. அதனால அவங்களுக்கு வந்து சரி ஒரு காலால் அவங்க வந்து நிறைய வந்து பண்ணக்கூடியவர்கள் அப்படின்னு. அதனால இந்த 4 வந்து தர்மங்கள் அப்படின்ட்டு வந்து இப்பதான் வந்து நம்மளுக்கு வந்து அதெல்லாம் வந்து சொல்லும் போது நம்மளுக்கு வந்து ரொம்ப யோசிக்கணும். ஏன் அப்படின்னா அதை வந்து அப்படி ரொம்ப கொச்சப்படுத்திட்டாங்க. 4 வர்ணாசிரமங்கள் வந்து ரொம்ப கொச்சப்படுத்தினால நம்ம வந்து வெளியில பேசுறதுக்கும் வந்து கஷ்டமா இருக்கு. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்கள் நீ வந்து என்ன செய்யறியோ அதோட பலன் வந்து உனக்கு வந்து வராது. ஏன் அப்படின்னா நீ கடமையை செய்யறதுனால அப்படின்ட்டு வந்து
இப்ப ஆஞ்சநேயர் வந்து இது லங்கையை வந்து எரிச்சாரு அப்படின்னா அவருக்கு வந்து பாவம் வந்து கிடையாது. ஏன் அப்படின்னா அவர் யாருக்காக செஞ்சாருன்னா அவரு ராமருக்காக வந்து செஞ்சார். அதனால அது வந்து பாவ விளைவுகள் கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நீ வந்து அதோட பலனை வந்து நீ எதிர்பார்க்க கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நீ வந்து உன்னோட கடமையை தான் நீ செய்யணும் பண்ணி அதோட பலனை நீ வந்து எதிர்பார்க்க கூடாது அப்படின்னு வரும்போது என்ன அப்படின்னா நம்ம வந்து உடனே என்ன வச்சுக்கலாம். அப்போ விவசாயி வந்து இதெல்லாம் பயிரிடுறான், அந்த பலனை எதிர்பார்க்க கூடாது. அது வந்து அந்த மாதிரி சொல்லல. முடிவு அத்தனையும் வந்து பகவான் கேட்கிறார். எல்லா முடிவும் வந்து பகவான் கேட்கிறார். பலன்னா என்ன? நம்ம வந்து எனக்கு இவ்வளவு வரணும், அவ்வளவு வரணும், அது நான் இவ்வளவு வந்து வித்து இவ்வளவு லாபம் சம்பாதிச்சு நான் இவ்வளவு கட்டுவேன், அது கட்டுவேன் அப்படின்ற அந்த இதுல நோக்கம் இருந்ததுன்னா அது வந்து நான் சுயநலத்துக்காக. நான் வந்து மக்களுடைய நன்மைக்காக நான் இதெல்லாம் பயிரிடுறேன். நான் நல்ல மோகம் விளைஞ்சது அப்படின்னா நான் பகவானுக்கு இந்த மாதிரி நான் வந்து பிசினஸ் டீலிங்கும் கிடையாது. நான் இவ்வளவு விளைஞ்சது அப்படின்னா இவ்வளவு உங்களுக்கு கொடுத்துடுறேன் அப்படின்ற அந்த பிசினஸ் டீலிங்கும் பகவான் வந்து ஒத்துக்க மாட்டாரு. என்ன அப்படின்னா யாருக்காக செய்கிறோம், மக்களுக்காக செய்கின்றோம் அப்படின்ற அந்த இதுதான் வந்து இருக்கணும். வேற எதுவும் சொந்த லாபங்கள் வந்து எதிர்பார்க்க. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒரு பூஜ்யம் இல்லை. இப்ப ஏதாவது ஒண்ணு நம்ம வந்து ஒரு காரியம் செய்யறோம், உடனே வந்து ஏதாவது மிஸ்டேக் ஆயிடுது அப்படின்னா உடனே நாம தான் அப்படின்றத எண்ணக்கூடாது அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. ஏன்னா முடிவு வந்து நம்ம கையில வந்து கிடையாது. பண்ணுவதற்கு தான் உனக்கு அதிகாரம் ஒழித்து அந்த முடிவு வந்து நமக்கு அதிகாரம் கிடையாது. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் வந்து நான் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து அதுல வந்து போக்கஸ் பண்ணாதே அப்படின்ட்டு வந்து சொல்றேன். இப்ப நம்ம இதுக்கு சில சமயம் நீ கேட்பீங்க, நான் வந்து ஒரு காரியம் பண்றேன் அது இதாயிடுச்சு அப்படின்னா எந்த ஒரு காரியம் பண்ணும்போது ஃபுல் போக்கஸோட பண்ணும்போது தவறுகள் வந்து ஏற்படாது. யாருக்காக செய்யறோம் அப்படின்னு அந்த அதுல வந்து சில பிழைகள் ஏற்படுத்துன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து முழு காரணம் நான் தான் அப்படின்ட்டு வந்து சொல்லக்கூடாது. இந்த சமயத்துல நான் வந்து இவங்களை வந்து நான் ரிமைண்ட் பண்றேன். என்ன அப்படின்னா அப்துல் கலாம் அவருடைய லீடர் அவர் பேர் வந்து தெரியல சரிங்க. அந்த அவரு ஒரு இந்த ஃபர்ஸ்ட் விண்வெளியை வந்து அந்த சேட்டலைட் அனுப்பும்போது அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்ப வந்து பிரஸ் மீட்ல வந்து இவர் தான் வந்து லீடரா இருந்தார் அந்த ப்ராஜெக்டுக்கு. அப்துல் கலாம் தான். அவர் வந்து எப்படி பதில் சொல்றது பிரஸ் மீட் போது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா லிஸ்ட் மாறிடுது. என்ன அப்படின்னா அந்த லீடர் யார் வந்து ஹெட்டோ அந்த ப்ராஜெக்டோட ஹெட்டோ அவர் வந்து பேசினார். அவர் வந்து பேசிட்டு அவர் வந்து சொன்னாரு, இதுக்கு பொறுப்பாத்தனி நான் ஏத்துக்கிறேன் அப்படின்ட்டு வந்து சொன்னார். தலைவனாக இருக்கக்கூடிய தகுதி வந்து அப்படி இருந்தான். நம்ம என்ன பண்ணுவோம், அவனால் தான் அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வி புட் த பிளேம் இல்லையா. ஒரு தலைவனாக இருக்கக்கூடியவர் வந்து பிளேம் பண்ணவே மாட்டார். அந்த நெக்ஸ்ட் டைம் வந்து வெற்றி பெறும்போது அப்துல் கலாமே கூப்பிட்டு பேச சொல்லி சொன்னார். அதுதான் வந்து என்ன அப்படின்னா அந்தந்த வெற்றி அடையும் போது உனக்கு வந்து நன்மை உனக்கு அப்படின்னு வரும்போது நீ செய்த காரியம் அப்படின்னு உனக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. எப்படி வந்து பகவான் வந்து சொல்றாரு, நீ வெற்றி பெற்றால் உன்னை அரசனாக்குவேன்ற இல்லையா. அது அந்த ரெக்கக்னிஷன் கொடுக்குறாரு. அதே மாதிரி ஒரு தலைவனாக இருக்கக்கூடியவர் ஏதாவது தப்பு நடந்தது அப்படின்னா எனக்கு அதுதான் பகவான் என்ன சொல்றாரு, எல்லாமே நான் போற்றுதலும் தூற்றுதலும் எனக்கே உரித்தாகுக அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றாரு. ஏதாவது இது ஆச்சு அப்படின்னா அதை வந்து நீ எடுத்துக்கோ அப்படின்னா அதை வந்து நீ மமதையாக எடுக்கக்கூடாது அப்படின்றதும். அடுத்தது வந்து இந்த ஸ்லோகம் ஸ்திதி பிரஜ்ஞச ஸ்தித பிரஜ்ஞான் அப்படின்ற ஒரு ஸ்தித பிரஜ்ஞன்றது யாரு அப்படின்னா மைண்ட் வந்து ரொம்பவே கண்ட்ரோல்டாக இருக்கக்கூடியவர் அப்படின்றது. 54வது ஸ்லோகம் 54. अर्जुन उवाच स्थितप्रज्ञस्य का भाषा समाधिस्तस्य केशव स्थिततिह किं प्रभो वेश्चेद किमासीद व्रजेते किम्. இங்க வந்து அர்ஜுனன் வந்து சொல்றாரு, அர்ஜுனன் தெய்வீக உணர்வில் இவ்வாறு நிலை பெற்றவன் அறிகுறிகள் நீங்க சொல்றீங்க, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்ன்றீங்க. தெய்வீக உணர்வு அதாவது நம்ம 16வது அத்தியாயத்தில் தெய்வீக குணங்கள் என்னன்றது நம்ம படிக்கணும். தெய்வீக உணர்வுல இருக்கக்கூடியவர் எப்பவுமே வந்து பகவானே நினைச்சிட்டு இருக்கக்கூடியவுடைய அறிகுறிகள் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, அவர் எப்படி தெய்வீக அறிவில் இருக்காரு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, அவர் எப்படி பேசுவாரு, அவர் வந்து அவரு என்ன லாங்குவேஜ்ல அவர் வந்து பேசுவாரு, எப்படி நடப்பாரு, எப்படி உட்காருவாரு, இதெல்லாம் எனக்கு வந்து சொல்லுங்களேன் அப்படின்ட்டு அவர்கிட்ட வந்து கேட்க. சித்தப்பிரஜன் அப்படின்றது வந்து எல்லாமே வந்து பகவான். இதுக்கு உதாரணம் நம்ம யாரை எடுக்கலாம் அப்படின்னா பிரகலாதன் வந்து நம்ம எடுக்கலாம் இல்லையா.
உதாரணம் வந்து பிரகலாதனை நம்ம எடுக்கலாம். நம்ம இதுலயே வந்து வாழ்ந்து போனவர் வந்து நம்மளுடைய பிரபுபாதர். என்ன நடந்தாலும் பிரபுபாதருக்கு எவ்வளவு இன்னல்கள், அவருடைய லைஃப் ஹிஸ்டரி நம்ம படிச்சோம்னு வச்சுக்கோங்க, நிறைய இன்னல்கள்லாம் அவர் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் புன்முறுவலோட நாம எடுத்துக்கூடிய கோல் வந்து பகவானை வந்து பகவானுடைய நாமத்தை எல்லாருக்கும் பரப்பணும் அப்படின்ற அந்த கோல்ல தான் அவர் வந்து இருந்ததுனால அவர் வந்து எது நடந்தாலும் அவர் வந்து ரொம்ப ரொம்ப என்ன இன்மை மறுமை அப்படின்னு இது சொல்லுவாங்க இல்லையா, அது இன்பம் துன்பம் அதுல எல்லாம் வந்து இது பண்ணவே மாட்டார். அதை வந்து கண்டிப்பா வந்து அதை மைண்ட் பண்ணவே மாட்டார். இன்பம் வந்தாலும் ரொம்ப ஹாப்பியா இருக்க மாட்டார், துன்பம் வந்தாலும் ரொம்ப துவண்டு போக மாட்டார். எல்லாமே வந்து பேலன்ஸ்டா இருக்கக்கூடிய இந்த 55. श्री भगवानुवाच प्रजहाति यथा कामान् सर्वान् पार्थ मनोगतान् आत्मन्येवात्मना तुष्टः स्थितप्रज्ञस्ततो பிரஜன் எப்படின்றது வந்து எடுத்து इच्छते சொல்றாரு. எடுத்து சொல்றாரு எப்படி அப்படின்னா, பார்த்தனே எப்போதும் பகவான் வந்து சொல்றாரு, எப்போதும் ஒருவன் தனது மன கற்பனையினால் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து, நம்ம எல்லாமே வந்து நம்மளுக்கு இது இருந்துட்டு இருக்கு. நம்மளுக்கு வந்து கற்பனையினால சிலதெல்லாம் வந்து நடக்கும், சிலதெல்லாம் வந்து நம்ம வந்து காமத்துக்காக அடிமையாகி கூடியவர்கள், புலனூர்ச்சிகள்லாம் அதெல்லாம் வந்து வரும். அந்த ஆசைகள் எல்லாம் வந்து துறக்க வேண்டும். நான் அது வாங்கணும், இங்க போகணும், அங்க போகணும் அப்படின்ற அந்த ஆசைகள் எல்லாம் துறந்து தூய்மையாக எப்பவுமே வந்து பியூரா இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்ற, தூய்மை அடைந்து மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றார். இது போரும், பகவான் எனக்கு இது கொடுத்துருக்காரு, இது போரும் அப்படின்ற ஒரு நிலையில நம்ம இருந்துருப்போம். ஆனா நாம என்ன பண்றோம், பெரும் முயற்சி பண்ணி நம்ம அது வாங்கணும் இது வாங்கணும், அது எப்படி வந்து நான் அப்படியே வாழ்க்கையில வந்து அப்படியே நான் விடுறது, எனக்கு வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற அந்த இதுல நம்ம போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நான் வரும்போது அது வந்து கண்ட்ரோலா வந்து பகவான் அப்பொழுது அவன் தெய்வீக உணவில் நிலை பெற்றவனாக அறிவிக்கப்படுகிறான். சோ நம்ம வந்து பேலன்ஸ்டா இருக்கணும். எதுக்குமே வந்து என்ன சொல்றது, களங்கம் ஒன்று இருக்கக்கூடாது. எப்பவுமே வந்து நம்ம திருப்தியாக இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். எப்படி வந்து பிரகலாதன் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நெருப்புல போடுறாங்க, இதுல கடல்ல தூக்கி போடுறாங்க, பாம்பு நடுவுல பண்றாங்க, அப்புறம் வந்து யானையை வச்சு மதிக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பண்ணினாலும் எதுவுமே அசையாம அவர் என்ன பண்றாரு, நாராயண நாராயண நாராயணன் வந்து சொல்லி அவர் பார்த்துப்பாரு அவர் அப்படின்றாரு. சந்தேகப்படல. நான் வந்து இப்ப நெருப்புல போடுறாங்க, நான் எரிஞ்சிட்டேன்னா என்ன பண்றது அப்படின்னு எல்லாம் சந்தேகம் எல்லாம் வந்து படல. ஏன்னா பகவான் அவருக்குள்ள இருந்து அவர் வந்து அவரையே வந்து நினைச்சிட்டு இருக்கு எப்பவுமே. அறிகுறிகள் வந்து சொல்றாங்க என்ன அப்படின்னா, அவர் எப்படி இருப்பாரு, உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களை கைவிடுகிறார். தன்னுடைய என்ன அப்படின்னா, நம்ம வந்து கண்ணு, காது, மூக்கு, வாய், அப்புறம் வந்து தொடுப்புலன், இது 5 வந்து நம்ம வந்து கண்ட்ரோல்டா வச்சுக்கணும் அப்படின்னா எல்லா விருப்பங்களையும் நம்ம விட்டுறோம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அதுதான் வந்து அறிகுறி. எதுக்குமே வந்து ஆசைப்படுறோம். அடுத்தது வந்து அவருடைய பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்பம் துன்பம் பயம் கோபம் இவற்றின் பாதிப்பு எதுவுமே வந்து இருக்காது. நம்ம இன்பம் அடைஞ்சிட்டா என்ன பண்ணா ரொம்ப எமோஷனல் ஆயிடும், துன்பம் வந்துருச்சுன்னா அப்படியே சோகமா அப்படின்னு சொல்லுவோம். சில சமயம் வந்து யாரையாவது எங்கேயாவது போகணும் அப்படின்னா பயம், சில சமயம் யாராவது நம்மள ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு போது அவங்கள மீறி என்ன பண்ணோம், நம்ம வந்து அவங்க பேர்ல வந்து கோபப்படும். சோ இந்த பாதிப்பெல்லாம் அவருக்கு வந்து இருக்காது. யாரு சிதாதர் முனி அப்படின்ட்டு அவர் எப்படி இருப்பாரு, ஸ்திதாதர் முனி. அவர் எப்படி இருப்பாரு அப்படின்னா, நம்ம வந்து இது 6வது அத்தியாயத்துல நம்ம வந்து படிக்க போறோம். ஆமை தனது ஊட்டிற்குள் உடலை சுருக்குவதற்கு இல்ல. அவங்க எங்கேயாவது வந்து வம்பு பேசுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்க, ஏன்னா அது வந்து அவருக்கு வந்து அவருடைய கொள்கைக்கு அது மாதிரியானது. அதனால அவர் அந்த இடத்துல இருக்க மாட்டார். இந்த இடத்துல எல்லாம் வந்து பகவானை பத்தி பேசுறாங்க, அந்த இடத்துல அவர் இருப்பார். அதுதான் இங்க வந்து சொல்றாரு. அவர் எப்படி நடந்து கொள்வார், ஆசைகளில் இருந்து விடுபட்டவர். அவர் வந்து எல்லாத்தையுமே வந்து மிங்கில் பண்ண மாட்டார். ஆசையே இல்லாதவர்கள் வந்து எல்லாருமே வந்து மிங்கில் பண்ணவே. அதுதான் இங்க வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து பலநோக்கு செயல்கள் பத்தி வந்து என்ன ஆகும் அப்படின்னு, எப்படி நம்மளுக்கு வந்து காமம் குரோதம் இதெல்லாம் எப்படி வருது அப்படின்றது இந்த ஸ்லோகம் பண்ணுவாங்க. ध्यायतो विषयान् पुंसः सङ्गस्तेषु बचायते
संगात् संगात् संजायते कामः कामक्रोधौ अभिजायते. எப்படி நம்ம ஆசைனால ஏன் நம்மளுக்கு கோபம் வருது அப்படின்னா நம்ம எதிர்பார்ப்புகள் இருக்கிறதுனால நம்மளுக்கு கோபம். எதிர்பார்ப்பு எதனால வருது அப்படின்னா நம்மளுக்கு ஆசை. நம்ம குழந்தை இப்போ 100 நம்ம எல்லாத்தையும் நம்ம சொல்லிருப்போம். குழந்தை ரொம்ப நல்லா பண்ணா மேக்ஸ்ல 100 தான் வரும், அதெல்லாம் கொஞ்சமா மிஸ் பண்ணவே மாட்டா அப்படின்ட்டு வரும்போது பார்த்தா 90 வாங்கிப்பா. உடனே நம்மளுக்கு கோவம் வருமா வராது? நம்ம எதிர்பார்த்து இது நடக்கல அப்படின்னா கோவப்படும். கோவப்படுறதோட மெயின் என்ன அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டோமே அப்படின்ற ஒரு இது. சோ அதனால எதனால கோபம் வருது அப்படின்றது இங்க பலநோக்கு பொருள்களை சிந்திப்பதா. இது என்ன பலநோக்கு செயல் அப்படின்னும் போது நம்ம இப்ப மார்க்ன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா மார்க்ல தான் நம்ம கான்சன்ட்ரேஷன். மனிதன் அதன் மேல பற்றுதல் வளர்த்து மார்க் இவ்வளவு ஒடுக்கணும் இவ்வளவு ஒடுக்கணும் இவ்வளவு ஒடுக்கணும் அப்படின்னு வளர்த்து கொள்கிறது. அந்த பற்றுதல் என்ன வருது அப்படின்னா காமம் வருது. அதாவது ஆசைகள் பல ஜாஸ்தியா இருக்கு. அந்த காமத்திலிருந்து என்ன அடைய முடியல அப்படின்னா கோபம் வருது. சில பசங்களாம் நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த பொண்ணே ஃபர்ஸ்ட் மார்க் இருக்கு, அவளை எப்படியாவது தோக்கடிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த கோபமா மாறுது. புஸ்தகத்தை ஒழிச்சு வைக்கிறது, நோட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போயிடுறது, அதெல்லாம் பண்ண அந்த கோபம் இது மாதிரி ஒரு புத்தி தடுமாற்றத்தை கோபம் காமத்திலிருந்து கோபமும் கோபத்தினால என்ன வருது அப்படின்றது. கோபத்தினால என்ன வருது? ரோதான் பவதி சம்மோகா. இது அப்படியே சொல்றாங்க பாருங்க, ஃப்ளோ மாதிரி வருது. ரோதான் பவதி சம்மோகா மோகா ஸ்மிருதி விக்ரமஹ ஸ்மிருதி பிரம்சாத் புத்தி நாசோ தீனாசோ பிரணஷ்யதி. கோபத்துல இருந்து என்ன வருது? பூர்ண மயக்கம் வருது. அப்படியே நம்ம கோபம் வச்சுக்கோங்க, நீங்க அவங்களை போட்டோ பிடிச்சி வச்சீங்கன்னா அவங்களுக்கு தெரியும். அப்படியே அவங்க நிலையிலேயே இருக்க மாட்டாங்க. பூர்ண மயக்கம் புத்தி தடுமாறணும். மயக்கத்தினால் என்ன ஆகும் அப்படின்னா நினைவு போயிடும். நினைவு நிலை இழப்பு ஏற்படுகின்றது. நினைவு குழப்பத்தால என்ன ஆகும் அப்படின்னா அவனுடைய அறிவும் இழக்கும். அறிவு இழக்கிறதுனால்தான் அவன் வார்த்தைகள் பலவாக பேசக்கூடாத வார்த்தைகள்லாம் கோபத்துல அதனாலதான் கோபம் வரும்போது பக்கத்திலேயே ஒருத்தர் இருந்தா அவங்களை அடக்கிறதுக்கு நல்ல ஃப்ரெண்டா இருந்தாங்க, அம்மாவா இருந்தாங்க அப்படின்னா அதை அடக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். அந்த அறிவு இழக்கும். அறிவு இழக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா அவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில திருப்பி இந்த ஜடபூமியில பிறந்தே இருக்கா அப்படின்றது. இதுதான் அதோட இது லைன் செயின். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன வருது அப்படின்னா நம்மளுக்கு பற்றுதல் வருது. இப்போ நான் ஒரு ஹை எண்ட் டிவி ஒருத்தர் வீட்டுல பாத்திருக்கேன் நானு. சோ அதை பார்த்த உடனே ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே ரிசப்ஷன் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா இருந்தது. அவரோட டிவியோட கெட்டப் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஒண்ணுமே இல்லை, இப்படி இருந்து பண்ணாலே போதும் அப்படின்னு எல்லா ஃபீச்சர்ஸும் சொல்றாங்க. சோ அதோட நான் என்ன பண்றேன், நான் இணைஞ்சிருந்தேன். டிவி எப்படியாவது நான் வாங்கணும் அப்படின்ற இணைஞ்சிருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் அப்படியே ஒரு இதுவா விட்டுருந்தாங்க. என்ன அப்படின்னா டிவி பார்த்தா நல்லா இருந்தது அப்படின்னு விட்டுருக்காரு. அப்புறம் அம்மா இந்த டிவில உங்களால எல்லாம் வாங்க முடியுமாண்ணா அப்படின்னு யாராவது சொல்லிட்டாங்க, உடனே நம்மளுக்கு என்ன ஆகும், அது எப்படி நல்லா வாங்காத இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது பேர்ல ஆசை பேர்ல ஆசை நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம சம்பாதிச்சு சேர்த்து வைப்போம். கடைக்கு போனோம்னா நம்ம ஒரு 1,00,000 அப்படின்ற அந்த டிவியை நம்ம போய் கேட்கும்போது 1,20,000 அப்படின்னா நம்ம கையில 1,00,000 தான் வச்சுக்கோங்க. 20,000க்கு நம்ம எங்க போவோம் அப்படின்னா ரொம்ப கோவம் ஜாஸ்தியா இருக்கும். ஏன் இந்த மாதிரி இதுவாது அப்படின்னு உடனே நம்ம என்ன பண்ணோம், அது என்ன இது 2 மாசத்துக்கு முன்னாடி கேட்டாங்க இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நம்ம கத்துவோம். அவன் சொல்லுவாங்க, நீ வாங்கினா வாங்கி இல்லைன்னா போயிட்டே இருங்க சார் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். அந்த குழம்பரக்கூடிய நிலையில நம்ம என்ன பண்றோம், நம்ம அறிவை இழந்துடும். அறிவு இழந்துக்கிறதுனால நம்ம என்ன பண்ணோம், திருப்பி இந்த மாதிரியான ஜடபூமி. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ரஜோகுணம் ஜாஸ்தியா இருக்கு. ரஜோகுணம் பேராசை மிகுந்தது. பேராசைனால என்ன ஆகுது அப்படின்னா திரும்பி இந்த ஜடபூமியில நம்ம உனக்கு ஆசைதானே இருக்கு, திருப்பி வா நீ பூமியில அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பகவான் நம்மளுக்கு திருப்பி பூமியில படைச்சு இது ஒண்ணு ஆசைப்பட்டாலும் பகவான் நிறைவேற்றி போவாரு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம சொல்றது நம்ம என்ன சொல்லுவோம், நான் இது கேட்டாலும் பகவான் நிறைவேற்ற மாட்டாரு அப்படின்றதுலாம் கிடையவே கிடையாது. விஷயம் ரொம்ப சிம்பிளான ஆசை கேட்டா கூட நான் இது சாப்பிடணும் போல இருக்கு, கையில இன்னும் பணம் இல்லை அப்படின்னும் போது எங்க இருந்தோ தெரியாது யாரோ ஒருத்தர் கொடுப்பாங்க.
தாங்க நீங்க உங்களுக்கு பிரசாத் வந்தது, வந்து ரசகுல்லான்னு வச்சுக்கோங்களேன். ரசகுல்லா வந்து பிரசாதமா வந்து கொடுக்கும்போது, ஆஹா நம்ம இப்பதான் நினைச்சுட்டே இருந்தோம் பகவான் கொடுத்துட்டாரு அப்படின்றது நம்மளுக்கு அது தோண மாட்டேன். அந்த எண்ணம் வந்து வரவே வராது. அப்புறம் நம்ம நிதானம் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம கேட்டோம், பகவான் உடனே கொடுத்துட்டாரு அப்படின்றது அப்பதான் நம்மளுக்கு வந்து தெரியும். எந்த ஒரு ஆசையும் வந்து பகவான் வந்து கொடுக்காத இருக்கிறதே வந்து இதுதான் ஆசைப்படக்கூடாது அப்படின்றது. கொஞ்சம் இடம் நம்ம வந்து இந்த அத்தியாயத்துல 3வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்ப்போம். கர்ம இது பண்ணும்போது எப்படி நம்ம ஆசைகள் வந்து படக்கூடாது அப்படின்றது நம்ம வந்து பார்த்தோம். இப்ப இந்த வந்து இதனால என்ன ஆகுது அப்படின்னா, ஆசைகள் படப்பட என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம இந்த ஜடபூமியில இருக்கக்கூடிய ஆசை வந்து ஜாஸ்தியா இருக்கனால, ஆஹா உங்களுக்கு வந்து இந்த பூமியில இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு. அதனால சரி ஓகே திருப்பி அனுப்பு, திருப்பி அனுப்பு, திருப்பி அனுப்பு, திருப்பி அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு 1000 ஜென்மாக்கள் எடுக்கும். அப்போ வந்து அந்த ஆத்மா வந்து ரொம்ப சுகமாயிடும். என்னடா வந்து திருப்பி திருப்பி நான் வந்து இருக்கேன், திருப்பி திருப்பி எல்கேஜி யூகேஜி எல்லாமே படிச்சுட்டு இருக்கேன் நானு. எனக்கு வந்து ரொம்ப இதாயிடுது அப்படின்ன போது திடீர்னு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆன்லைன் கிளாஸ் பகவத்கீதை அப்படின்னு வந்து சொல்லுங்க டப்புன்னு நம்மளுக்கு வந்து அது பிடிச்சிருக்கணும். பிடிச்சு நம்ம வந்து பகவத்கீதை மேல நம்ம வந்து அது கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம வந்து படிக்க ஆரம்பிப்போம். ஃபர்ஸ்ட் லெவல், செகண்ட் லெவல், தேர்ட் லெவல் அப்படின்லாம் போய் 5th லெவல்லாம் கூட நம்ம முடிச்சு வந்து எனக்கு வேற எதுவுமே வேண்டாம் பகவத் சேவை தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்மானத்துக்கு கொண்டு பாருங்க. அப்பதான் அந்த ஆத்மாவுக்கு வந்து ஆஹா இப்பதான் வந்து நான் வந்து நினைக்கக்கூடிய பகவான் கிட்ட செல்லக்கூடிய டைம் வந்துருது எனக்கு, ஐம் வெரி ஹாப்பி அப்படின்ட்டு அந்த ஆத்மா வந்து சொல்லுவான். ஆத்மா வந்து நான் என்னோட வீட்டுக்கு நான் போக போறேன் அப்படின்ட்டு அது வந்து சொல்ல ஆரம்பிக்கணும். சோ அந்த ஆத்மா வந்து அந்த ஆத்மாவை திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம கண்டிப்பா வந்து பகவானுடைய சேவையில நம்ம இருக்கணும் அப்படின்றது சொல்லுவோம். ஆசைகள் எல்லாம் விடுத்து என்ன ஆசைப்பட்டாலும் அது எல்லாத்தையும் இங்கதான் விட்டுட்டு போக போறோம்ன்றது நம்ம வந்து ரொம்ப லேட்டா தான் நம்மளுக்கு வந்து தெரியாது. என்னதான் வாங்கி வச்சிருந்தா வீடு 2 3 வீடு வாங்கி வச்சிருந்தா கூட இங்கதான் விட்டுட்டு போகணும். எதுவும் வந்து எடுத்துட்டே போகணும். நம்ம வந்து பெருமையா வந்து சொல்லிப்போம். அது பெருமையா சொல்லிக்கிறதுக்கு முடியாதுன்ற மாதிரியா அது வந்து என்ன ஆஃப்டர் ஆல் என்ன ஒண்ணு அது அதனால நம்மளுக்கு என்ன ஆகும், அகங்காரம் தான் வந்து ஜாஸ்தியாகும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அது இதெல்லாம் தான் அறிவை இழக்கக்கூடிய தன்மையை வந்து நம்மளுக்கு கொடுக்கறது. திருப்பி வீழ்ச்சி அடைந்து நம்ம திருப்பி ஜடபூமியில பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் 71 இந்த புலனுணர்ச்சிக்கான எல்லா விருப்பங்களையும் துறந்தவனும் ஆசைகள் இல்லாதவனும் ஒருமையாளன் எல்லா உணர்வுகளையும் துறந்தவனும் அகங்காரம் இல்லாதவனான ஒருவனே உண்மை அமைதி அகங்காரம் வந்து இருக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம நிறைய வந்து ஆச்சாரியர்களை நம்ம வந்து பார்த்திருக்கோம். பரமாச்சாரியர் நம்ம வந்து பார்த்திருக்கும் போது அவருக்கு வந்து தெரியாத விஷயமே வந்து கிடையாது. உலகத்துல எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும். எல்லா எங்க இருந்தெல்லாமோ எந்த நாட்டுல இருந்தமோ வந்து மக்கள் வந்து அவரை வந்து பார்த்துருக்காங்க இல்லையா. அவருக்கு வந்து அந்த அகங்காரம் அப்படின்றது கிடையாது. அவர் எங்க இடம் இருக்க எந்த இடம் கொஞ்சம் தூய்மையா இருக்கோ அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து அவருக்கு வந்து உணர்வுகள் அப்படின்ற மாதிரி வந்து இது கிடையாது. உணர்ச்சிக்கு வந்து அவர் வந்து அடிமை கிடையாது. எல்லாத்தையுமே வந்து துறந்தவர் அப்படின்ட்டு நம்மளுக்கு நம்ம தப்பலையும் இருந்தவர் அவர். அதனால அவரை வந்து நம்ம உதாரணமா வந்து அதே மாதிரி பிரபுபாதரும் அதேதான். இந்த உணர்ச்சிக்கும் அவர் வந்து இடமே வந்து கொடுத்தாரு. அதுதான் இங்க வந்து இதுல வந்து 72 இது வந்து ஏஷா பிராமி ஸ்திதிஹ பார்த்த நைனாம் பிராப்ய விமுஹ்யதி ஸ்தித்வாஸ் யா மன்தாக லே அபி பிரம்ம நிர்வாணம் உச்சதி. இது வந்து அடுத்த அத்தியாயத்துக்கு கொண்டு போறது. இது எல்லாமே என்ன அப்படின்னா நம்மளுடைய கடமைகளை ஒழுங்காக நம்மளுடைய கர்மாக்களை நம்ம ஒழுங்கா செஞ்சோம் அப்படின்னா நம்ம என்ன மாதிரி நிலையை அடையலாம் அப்படின்றது அடுத்த 3வது சாப்டருக்கான வழி நடத்துதலாம். இந்த கடைசி 3-4 ஸ்லோகங்கள் எப்பவுமே வந்து அதோட கனெக்ஷன் எப்பவுமே வந்து இருந்தது. ஒரு அத்தியாயத்துல இன்னொரு அத்தியாயத்துக்கு கனெக்ஷன் எப்பவுமே வந்து இருக்கும். இதுவே ஆன்மீக வாழ்வு, தெய்வீக வாழ்விற்கு வழி. இதனை அடைந்த மனிதன் குழப்பம் அடைவது இல்லை. நம்மளுக்கு வந்து ஒன்ஸ் வந்து கிளியர் ஆயிடுது இன்ஃபர்மேஷன் அப்படின்னா நம்ம வந்து குழப்பமே வந்து அடையும். இந்த நிலையை தனது மரண தருவாயில் அடைபவனும் கூட இறைவனின் திருநாட்டுக்கு நுழைகின்றான். இது நம்ம போக போக நம்ம வந்து இது பார்ப்போம். அது உதாரணங்கள் வந்து கதைகள் மூலமா நம்ம நிறைய வந்து ஓம் தத் சத் இது ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சாங்கிய யோகோ நாம द्वितीयोऽध्यायः
சாங்கிய பிலாசபி தான் இந்த இடத்துல வந்து சொல்றாங்க. சாங்கிய பிலாசபின்றது என்ன அப்படின்னா உடல் கூறுகளை பத்தி வந்து சொல்றாங்க. இந்த பாகவதத்துல வந்து ரொம்ப அழகா வந்து 3வது அத்தியாயத்துல கடைசி கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 அத்தியாயங்கள் வந்து இதை பத்தி 3வது காண்டத்துல கடைசி இது பாத்தீங்க அப்படின்னா இதை பத்தி வந்து சாங்கிய பிலாசபி பத்தி வந்து ரொம்ப சொன்னாங்க. சாங்கிய பிலாசபியோட யார் வந்து இது பண்ணாங்க அப்படின்னா கபில முனிவர் அப்படின்றது. கபில முனிவர் யாரு அப்படின்னா பகவானுடைய அம்சம் தான். ஸோ அந்த இதை வந்து என்ன உடற்கூறுகள், அதாவது நான் உடல் அல்ல நான் ஆத்மா அப்படின்றதுதான் வந்து சாங்கிய பிலாசபி அப்படின்றே வந்து சொல்றாங்க. இங்க வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா இறக்கத்துக்கு வந்து பகவான் வந்து சொல்றாரு நான் உடல் அல்ல நான் ஆத்மா அப்படின்றது வந்து எடுத்து சொல்றாரு. அடுத்தது வந்து இன்பமின்மைக்கு வந்து நீ வந்து எதுவுமே இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையா அர்ஜுனா, நீ வெற்றி பெற்றால் நீ வந்து ராஜ்யம் பண்ணலாம், நீ இறந்து போயாச்சு அப்படின்னா சொர்க்கம் போகலாம், அதனால நீ இழக்கிறது ஒண்ணுமே இல்லை அப்படின்றது சொல்றாரு. சோ பாவ செயல் வரும்போது நீ எதுவுமே வந்து பக்தியோட செயல்படணும். பக்தியோட செஞ்சாச்சு அப்படின்னா உனக்கு வந்து எந்த பாவமே கிடையாது. எப்படி வந்து ஒரு சோல்ஜர், அதாவது ஒரு ஆர்மி மேன் வந்து இப்ப அந்த பார்டர்ல வந்து யாரையாவது கொண்டுட்டாங்க அப்படின்னா அது பாவ செயல் கிடையாது. அதே அவர் வந்து ஒரு மாசம் லீவ்ல வந்து வீட்டுக்கு வர்றாரு, பக்கத்துல இருக்கிறவர் வந்து ரொம்ப தொந்தரவு பண்றாரு சொல்லிட்டு அவர் துப்பாக்கியில சுட்டுட்டாருன்னா அது பாவமா இல்லையா? பாவம் மத்தாஜி. அது வந்து பாவம். அதுதான் வந்து டிஃபரன்ஸ் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து குடும்ப பாரம்பரியம் போயிடும் அப்படின்றது நீ கிடையாது, நீ சொல்லவே சொல்லாத அர்ஜுனா. ஏன்னா அப்படின்னா நீ உன்னோட கடமையை செய்யற, நீ சத்திரியனா இருக்கிறதுனால உன்னோட கடமையை நீ செய்யற. இந்த கடமையிலே தவறுனாதான் நீ வந்து ஒரு முன்மாதிரியாக இருக்க மாட்டேன், நீ ஒரு எக்ஸாம்பிளா இருக்கிற மொழிய நீ வந்து ஓடுமனாக இருக்கக்கூடாது அப்படின்ட்டே வந்து சொல்றாரு. 3வது அத்தியாயத்தை இதை பத்தி வந்து சொல்றாங்க, எப்படி ஒரு லீடராக இருக்கக்கூடியவர் வந்து முன்மாதிரியாக இருக்கணும் அப்படின்றத இங்க வந்து அது வந்து இரு மனத்துக்கு வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா உறுதியோட எப்பவுமே நம்ம வந்து உறுதியோட வந்து செஞ்சோம் அப்படின்னா இந்த சேவையை வந்து நம்மளுக்கு வந்து துன்பங்களை வந்து சேர்க்காது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஆண்டவர் பகவத் சேவை தான் ரொம்ப சிறந்தது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இதுதான் நம்ம வந்து வாஞ்சகல்பதர்பஷ கிருபா சிந்தபேவச பதித்னா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. So இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் எனி ஒன், யாருக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்பவே முக்கியமானது. வெறும்னா வந்து யாத்தியா உட்காந்து பேசிட்டு இருக்கிறது இந்த ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை வந்து சொல்லும் போது நம்மளுக்கு வந்து ஒரு புத்தி வந்து ஒரு நிலைப்பாடுல வந்து அனாசமா வந்து சிந்தரப்படாது அப்படின்ட்டே வந்து சொல்லுவாங்க. இதை பத்தி நம்ம வந்து நாளைக்கு வந்து ஸ்லைடே வந்து நாளைக்கு எல்லாம் வந்து அந்த ஸ்லைடு அந்த மகா மந்திரம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து சைத்தன்ய மகாபிரபு அப்படின்ட்டு சொல்லலாம். அவர் வந்து பக்தி மூமெண்ட்ல இது வந்து எல்லாருக்கும் வந்து பரப்பினாரு. அது எப்படி பண்ணணும் அப்படின்னா குருமார்களுக்கு நம்ம எந்த ஒரு காரியம் பண்ணாலும் நமக்கு வந்து இது வரும், அபராதங்கள் நுழையும். நம்ம வந்து குருவை வந்து வேண்டிட்டு பண்ணினோம் அப்படின்னா அபராதங்கள் வந்து குறையும் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கான்சென்ட்ரேட்டடா வந்து நம்ம இனிஷியலா இந்த கான்சென்ட்ரேஷன் வருமா வரவே வரும். எல்லாருமே இது வந்து சர்வ சாதாரணம் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. பகவானும் அதை எதிர்பார்க்கல. இனிஷியலா நீ பண்ணும்போது நீ பண்ணு ஆரம்பி அப்படின்னு தான் வந்து சொல்றாரு வழிய நான் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து நம்மளுடைய டெசிஷன் அவர் வந்து பார்ப்பார். நீ என்ன முடிவு பண்ணிருக்க அப்படின்றது பகவான் வந்து பார்ப்பார். நம்ம முடிவு வந்து நான் கண்டிப்பா நான் என்னோட இந்த ரவுண்டு நான் முடிப்பேன், ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் நான் ஒரு ரவுண்டாவது முடிப்பேன் அப்படின்றது வச்சுக்கணும். அது வந்து ஒரு ரவுண்டு அப்படின்னு வந்து 108 ரீஜன் இருக்கும். இந்த 108 வந்து ஒரே சமயத்துல நம்ம முடிச்சாகணும். எப்படி அப்படின்னா இப்ப நான் வந்து 2 ரவுண்ட் 2 இது ஹரே கிருஷ்ணா இதுதான் வந்து இது வச்சுக்கோங்க, இதை வந்து ஜபமாலை, இதை வந்து இது கிருஷ்ணா பீடுன்றது சொல்லுவோம். இதான் வந்து பிரதானம். சோ இதுல இருந்து நம்ம வந்து ஆரம்பிக்கணும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. சோ இதை வந்து சொல்லும் போது திடீர்னு ஒரு 4 பண்ணிட்டு இருக்கேன் நான் இப்பதான் ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இதான் ஃபர்ஸ்ட் லெவல் நான் இருக்கேன், பகவத்கீதையில ஃபர்ஸ்ட் லெவல்ல இருக்கேன். எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க நான் வந்து ஜபம் பண்ணணும் அப்படின்னு. 4 இது பண்ணிட்டு இருக்கும்போது யாராவது வந்து கேட்பாங்க இதுவா அதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், வெளியில யாராவது காய்கறி யாராவது வந்திருக்காங்க அப்படின்னா நம்ம உடனே என்ன பண்ணுவோம், இந்த கிளிப்பு போட்டுட்டு இப்படி வச்சுட்டு
திருப்பி வந்து இதுல இருந்து 6வதுல இருந்து ஆரம்பிப்போம். அந்த மாதிரி ஆரம்பிக்கும். எடுத்தோமா 108 நம்ம வந்து முடிக்கணும். யூஸ்வலா எவ்வளவு டைம் ஆகும் அப்படின்னா ஒரு 10 to 20 minutes 15 minutes ஆகும் ஒரு 108 பீச் வந்து முடிக்கிறது. போக போக என்ன ஆகும் அப்படின்னா நீங்க 6 நிமிஷத்துல 7 நிமிஷத்துல எல்லாம் நீங்க ஒரு 108 வந்து முடிச்சுக்கணும். ரெக்கமெண்டட் என்ன அப்படின்னா 16 ரவுண்டு வந்து பண்றது. ஆனா இப்ப வந்து நான் வந்து ரொம்ப பேராசெல்லாம் நான் வந்து பண்ண மாட்டேன். ஒரு ரவுண்டு நீங்க வந்து 108 தரம் நாளைக்கு பண்ண ஆரம்பிச்சீங்கன்னு உங்களுக்கே வந்து அது தோணும். நம்மளுக்கு என்னெல்லாம் நன்மைகள் தருது அப்படின்னு தோணும் போது நாமளே வந்து நான் ஒரு ரவுண்ட் தான் பண்றேன், என்னால முடியும், நான் சும்மா தானே உட்காந்து இருக்கேன், நான் டிவி எடுத்துட்டு பார்க்கணும், இதை வந்து நான் பண்றேனே அப்படின்ற மாதிரி நம்ம பண்ணும்போது இதெல்லாம் வந்து சொல்றோம் அப்படின்னா நம்மள ஃபுல்லா சன்னியாசி ஆக்கிடுவாங்களோ அப்படி. அது கிடையாது. சன்னியாசம்ன்றது வேற, இல்ல கம்ப்ளீட்டா திறந்து போகுது, அது வந்து ஆக்கிறதுக்கு இல்லை. நம்ம வந்து இந்த வாழ்க்கையில நம்ம நடந்துட்டு இருக்கும் போதே நம்மளுக்கு ஏதோ ஒரு புண்ணியம் நம்ம செய்யணும். பகவானை வந்து நம்ம அவருடைய நாமத்தை வந்து சொல்லணும் அப்படின்னா இந்த நாமாக்களை நம்ம சொல்லும் போது நம்மளுக்கு வந்து வேற என்ன சிந்தனைகள் வந்து வராது, அனாவசியமான பேச்சுக்கள் வந்து நம்மளுக்கு வந்து வராது. துன்பத்துல நம்ம ஆழமா நம்ம ஆதி பௌத்திகம் இல்லையா, அந்த துன்பத்துல இருந்தா நம்ம வந்து கம்ப்ளீட்டா நம்ம அதுல இருந்து பண்ணணும். அதுக்குதான் வந்து இந்த நாம ஜபம் வந்து நம்ம முக்கியமானது அப்படின்ட்டு வந்து இதை பத்தி நம்ம டீட்டெயிலா நம்ம நாளைக்கு வந்து பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்க வந்து கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க பிரின்சிபலா இருந்தீங்க, அதனால உங்களுக்கு இன்னும் நல்லா இந்த கேள்வி கேட்டா எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது இப்ப ஆபீஸ்ல வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அந்த ட்ரைனிங் வந்து என்னால படிக்க முடியுது, பட் மண்டையில நிக்க மாட்டேங்குது, மூளையில நிக்க மாட்டேங்குது, அப்படியே மறந்து போயிடுது. அதுக்கு என்ன ரீசன்? அது புரியல எனக்கு. ரீசன் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல் கான்சென்ட்ரேஷன் இருக்கு. நான் வந்து எனக்கு இதனால எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் வந்து நான் 16 ரவுண்ட் எனக்கு பண்ணல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா போயிடும். நான் 16 ரவுண்ட்ஸ் நான் வந்து பண்ணிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னும் போது எனக்கு வந்து இந்த 16 ரவுண்ட்ஸ் பண்ண முடியல அப்படின்னா எனக்கு வந்து பண்ணல அப்படின்னா எனக்கு அன்னைக்கு முழுக்க வந்து ஏதோ ஒண்ணு இழந்தா போல வந்து இருக்கும். ஏன்னா என்னோட கான்சென்ட்ரேஷன் அந்த. ஆனா எனக்கு வந்து வேலை நிறைய இருந்ததுனால என்னால பண்ண முடியல அப்படின் போது எப்படியாவது 12 மணிக்குள்ள நான் முடிச்சிடணும்னு சொல்லிட்டு ராத்திரி உட்காந்து நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து ஃபுல் கான்சென்ட்ரேஷன் வந்து பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு இது எப்படியாவது பண்ணி முடிக்கணும். அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு கான்சென்ட்ரேஷன் வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம எனக்கு இதனால நான் பௌதிக பலன்களோட இது வந்து சில சமயம் வந்து நம்ம இந்த பௌதிக உலகத்துல இருக்கிறதுனால பௌதிக பலனை நம்ம எதிர்பார்க்க வேண்டியதுதான். இதனால எனக்கு வந்து ப்ரமோஷன் வரும், இதனால நான் வந்து இன்னும் கொஞ்சம் பேருக்கு நான் வந்து என்னோட நாலேஜ் வந்து நான் ஷேர் பண்ண முடியும் அப்படின்ற எண்ணம் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா அது வந்து வரும். இதனால நம்மளுக்கு பயன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம நிச்சயம் வந்து எண்ண சிதறல்கள் வந்து வருகிறது. கான்சென்ட்ரேஷன் தான் ரொம்ப முக்கியம். ஃபோக்கஸ் ஆமா, ஃபோக்கஸ். அதுக்கு நீங்க பகவான் வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. சரிங்க மாதாஜி. பிரார்த்தனையோட நீங்க எது பண்ணினாலும் அவர் வந்து உங்களுக்கு தேவையா இருந்தது அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். அது நம்மளுக்கு இல்ல அப்படின்னும் போது பகவான் நீங்க என்னதான் குட்டிக்காரணம் போட்டாலும் அது வந்து நடக்கும். சரிங்க. அதே வந்து டிசைட் பண்ணிடலாம். அதுதான் வந்து இந்த சாண்டிங் வந்து பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு வந்து சாண்டிங் பண்ணும்போது நம்மளுக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சிடும். எனக்கு இது தேவையா தேவையில்லையா அப்படின்றது வந்து தெரியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லெபிலு மாதாஜி, ரம்யா மாதாஜி, செல்வி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சந்தேகம் இருந்தானே